ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம டே 16 வந்தாச்சு. டே 16 நம்ம பார்க்க போற இன்னைக்கு என்ன யோகம், என்ன அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். ஓகேவா? தெய்வ குணங்கள் மற்றும் அசுர குணங்கள் இது ரெண்டுத்தையும் பத்தி இன்னைக்கு அர்ஜுனனுக்கு பகவான் சொல்ல போறாங்க. இதுவும் சின்ன சாப்டர் தான். 24 ஸ்லோகாஸ். எல்லா ஸ்லோகாஸுமே வந்து பகவான் வாட்ச தான், எல்லாமே அவங்க வாயிலேருந்து வந்தது தான். இந்த 24 ஸ்லோகங்களையும் பகவான் எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வ குணம், தெய்வ இயற்கை உடையவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நல்லோர்கள், சொல்ல போனா சுக்ருத்தினோஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அப்புறம் அசுர குணங்கள், அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்க அந்த குணங்களை கொண்டிருக்கிறதுனால அந்த மக்கள் வந்து எப்படி எல்லாம் வந்து அவங்களோட செயல்பாடுகள் அமைச்சுப்பாங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு பகவான் வந்து என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுப்பாங்க. ஓகேவா? எதுவுமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அவுட்கம்னு ஒண்ணு உண்டு இல்ல. எந்த ஒரு வேலையை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னாலும் அந்த ரிசல்ட் ஒண்ணு தெரியும்ல. அந்த மாதிரி அசுரகணத்தோட அசுர இயல்போட நடந்துக்கிற அந்த மாதிரியான உயிர்வாழிகளுக்கு என்ன மாதிரியான தண்டனை விதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது பகவான் ஸ்வயம் அவங்களே இந்த சாப்டர்ல எண்ட்ல சொல்லியிருப்பாங்க. அதை சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாங்க, ஆனா நீ என்ன நல்ல குணம் உடையவன், அதாவது தெய்வீக குணம் படைத்தவன், அதனால இருந்தாலும் கூட அசுர குணம்னா அது என்ன, அதோட இயல்புகள் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எங்க போவாங்க, அவங்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க எங்க போவாங்க அப்படிங்கறத நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லிட்டு அர்ஜுனனை என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீ தெய்வீக குணம் படைத்தவன். ஏன்னா பாவமற்றவனே அப்படின்னு கூப்பிட்டான். 14th சாப்டரோட எண்ட்ல வந்து அர்ஜுனனை எப்படி அவங்க சொல்லுவாங்க அப்படின்னா பாவமற்றவனேன்னு கால் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளவு ஞானமும் ஒருத்தவனுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி அவங்க என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா பியூரிஃபை ஆயிடுறாங்கன்னு அர்த்தம். அதுவும் பகவான் வாயாலே நேரடி சீடன். அர்ஜுனன் யாரு அப்படின்னா பகவானுக்கு நேரடியான சீடன். அந்த நேரத்துல லைவா அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? சோ அதனால வந்து அவங்க அறிவிச்சிடுறாங்க அர்ஜுனனை பாவமற்றவனே அப்படின்னு. இது ஞானம் இல்லாம நமக்கும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி கட்டுண்ட வாழ்வுல இருந்து வெளியில வர்றதுக்கும் லிபரேட் ஆகிறதுக்கும் எந்த மாதிரியான இயல்புகளை வளர்த்துக்கிட்டா நம்ம பகவானுக்கு பிடிச்சவங்களும் ஆகுங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல பாதையில நம்ம அமைச்சுக்க முடியும். Enter into the session. Hare Krishna. बालाजी प्रभु स्क्रीन தெரியுதா? हरे कृष्णा. Yes, Mataji. ஓகே. இன்னைக்கான அத்தியாயம் 16, தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். இந்த இந்த போட்டோலயே போட்டிருக்கிறதே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் பண்ணி கம்சன் கூட்டிட்டு வரும்போது அப்ப அந்த அசரீரி கேக்குது, வசுதேவருக்கும் தேவிக்கும் பிறக்கக்கூடிய 8வது குழந்தை மூலமா உனக்கு மரணம் அப்படின்னு அசரீரி கேட்ட உடனே கையோடி திருமணம் முடிஞ்சு கூட்டிட்டு வரும்போதே தேவகியை வந்து கொலை பண்றதுக்காக கம்சன் வந்து உடனே தன்னுடைய வாளை எடுப்பான். அப்ப வசுதேவர் அவங்களை கம்சனை சமாதானப்படுத்தி 8வது குழந்தை தானே, அதுக்கே இப்பவே அவங்கள கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு எல்லா விதமான அறிகுறிகளையும் சொல்லி அப்போதைக்கு கம்சன் என்ன செய்வாங்க, கன்சோல் பண்ணுவாங்க. அந்த பிக்சர் தான் இங்க நீங்க பாக்குறது. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணம் அசுரகுணம் ரெண்டும் நிறைந்தவர்கள் அந்த போட்டோல இருந்தாங்க. இப்ப நம்ம கிளாஸ்க்கு போறதுக்கு முன்னாடி நம்மளோட டைட்டி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு அவங்களுக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி 16.123 மூணுமே வச்சிருந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1 2 3 மூணும் படிக்கணும்ல மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ். ஓகே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. ஸ்ரீமத் பகவத்கீதா அத ஷோடசோऽध्यायः दैवासुर संबद्ध विभाग योगः.
श्री भगवानुवाच अभयं सत्त्वसंशोधेर् ज्ञानयोग विवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधः त्यागशान्तिरभैशुनम् तया भूतेष्वलोलुप्त्वम् मात्वं हरि अचलाबलम् तेजः समाकृति सौषम् अद्रोहो नापि मानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिदादस्य भारत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இதுல பகவான் வந்து மொத்தம் 21 குவாலிட்டிஸ் சொல்றாங்க, 26 குவாலிட்டிஸ். இதெல்லாம் என்ன அப்படின்னா தெய்வீக குணம், தெய்வீக இயற்கை சம்பந்தப்பட்டவங்க அவங்களோட இயல்புகள் என்னன்னு பகவான் என்லிஸ்ட் பண்ணதுதான் இது. அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. தெய்வீக இயல்புடையவர்கள் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குணங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட வந்து குடிக்கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். இருவிதமான மனிதர்கள் தான் உயிர்வாழிகள்ல வந்து மொத்தமே 20 விதமானவர்கள் தான் இருக்கிறாங்கன்னு இப்ப பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஒரு டைமும் ரெண்டு பீப்புள் சொல்லுவாங்க, தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். ஓகேவா? இப்ப குணங்கள் சம்பந்தப்பட்டு மனிதர்களை பிரிக்கிறாங்க அப்படின்னா ஒண்ணு தெய்வீக இயல்புடைய மனிதர்கள், அதாவது தெய்வீக குணங்கள், இன்னொன்னு அசுர குணங்கள், அசுர இயல்புடைய மனிதர்கள். ஓகேவா? இதுல வந்து 26 குவாலிட்டிஸ் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? பொதுவாவே அந்த உயிர்வாழிகளை வந்து பகவான் எப்படி பிரிச்சாங்க, என்ன மாதிரி வந்து அந்த மனிதர் உயிர்வாழியில மனிதன் மட்டும் அப்படி எடுத்துப்போம். அவங்கள வந்து அவங்களோட தொழில் அடிப்படையில அவங்களுக்கு கற்ற அந்த கல்வியின் அடிப்படையில வந்து பகவான் எப்படி பிரிச்சாங்க அப்படின்னு அததான் என்னன்னு பார்த்திருக்கோம் அப்படின்னா வர்ணாசிரமம்னு பார்த்திருக்கோம். ஓகேவா? வர்ணாசிரமத்துல வந்து வர்ணம் தனியா, ஆசிரமம் தனியா. நம்ம இப்ப ஆசிரமத்தை பார்த்துருவோம். 100 வயசு ஒருத்தவங்க உயிர் வாழறாங்க அப்படின்னா முதல்ல பிரம்மச்சரியம், அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து கிரகஸ்தனா, அவங்க திருமணம் ஆனோன்னா உங்களுக்கு கிரகஸ்தன், அந்த 25 இயர்ஸ் வந்து கிரகஸ்தா அந்த லைஃப்ல இருப்பாங்க. அடுத்தது வானப்பிரஸ்தம், ஓய்வு பீரியட். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாசம் அப்படின்னு அவங்களோட ஒரு ஃபுல் லைஃப் ஸ்பேன் வந்து 4ஆ பிரிக்கலாம். ஓகேவா? அந்த நாளும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் 25ல அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா பிரம்மச்சரியத்தை விடாம கடைபிடிச்சிருக்கணும். அடுத்ததுல கிரகஸ்தனா இருக்கணும், குடும்ப வாழ்வுல அவங்க இருந்திருக்கணும். அப்புறமேட்டு அவங்க வந்து வானப்பிரஸ்தம் வரணும். அதாவது அந்த நேரம் என்ன அப்படின்னா குடும்ப வாழ்வுல இருந்து ஓய்வு எடுத்திருப்பாங்க. ஓய்வு எடுத்துட்டு அவங்க வந்து தெய்வத்தோட தன்னை சம்பந்தப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா துறவு வாழ்வு, அதுதான் சன்னியாசம். ஓகேவா? இதுதான் வந்து பகவான் பிரிச்ச ஒரு உயிர்வாழியானவன், ஒரு ஆத்மா வந்து ஒரு உடலை எடுத்து இங்க மனித உடலை எடுத்து வந்தான் அப்படின்னா அவன் தன்னோட லைஃப் ஸ்பேனை இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது அவன் என்னென்ன மாதிரி தொழிலெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது அவனுடைய கல்வி தகுதியை பொறுத்தது. என்னென்ன தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்களை கற்றவன் ஞானியா இருந்தான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிராமணன். ஓகேவா? அவங்கள பிராமணன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி, அப்புறம் அவங்களோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அதுல அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தொழில் அவங்க எதை பார்ப்பாங்க அப்படின்னா சத்திரியன் பார்க்கக்கூடிய தொழில். ஓகேவா? ஞானத்துல அதிகப்படியா இருந்தாங்கன்னா பிராமணா அந்த வேலையை பார்ப்பாங்க, அந்தணர்கள். அடுத்தது வந்து சத்திரியன், அடுத்தது வந்து வைசியர்கள், அவங்க வந்து வாணிபம் செய்வாங்க. அதுக்கப்புறமா இருக்கவங்க சூத்ராஸ்க்கு வந்து என்ன இருக்காது, அந்த அளவுக்கு வந்து ஞானம்ங்கிறது இருக்காது, அறியாமையில இருப்பாங்க. யாரு என்ன சொல்றாங்களோ அதுக்கு கண்ட்ரோல் ஆயிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அது அவங்களுக்கு அடிமையா இருந்து அவங்க வேலை செய்வாங்க. ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கல்வியின் அடிப்படையில, ஓகேவா, அவங்க கற்ற கல்வியின் அடிப்படையில, அப்புறம் அவங்க செய்யக்கூடிய தொழில் அடிப்படையில இந்த மாதிரி பகுதிகள், இந்த மாதிரி பிரிவுகள். ஓகே, சமூக பிரிவுகள்ங்கிறது இதை பொறுத்துதான் இருக்கு, ஜாதியின் அடிப்படையில் கிடையாது. பகவானை பொறுத்த சொன்னது வந்து இதுதான், வர்ணாசிரம தர்மம் வந்து இதுதான். என்ன அப்படின்னா ஒரு விலங்கை பார்த்து பயப்படுறதுங்கிறது மட்டும் கிடையாது, ஒரு துஷ்டனை பார்த்து பயப்படுறதுங்கிறது மட்டும் கிடையாது. நம்மளோட லைஃப் விட்டுட்டு இவ்வளவு நாள் நம்ம அந்த ஃபேமிலியில இருந்துட்டோம், இவ்வளவு சுற்றத்தாரோட இருந்தாச்சு, இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாச்சு, இவ்வளவு இதெல்லாம் என்ஜாய் பண்ணியாச்சு. ஓகே, மெட்டீரியல் திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ஜாய், இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம துறவரம் போறோம் அப்படின்னாலே அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஒரு தைரியம் வேணும். ஓகே, ஏன் அப்படின்னா அங்க போனோம் அப்படின்னா துறவரம் போனோம், நம்ம சன்னியாசம் மேற்கொண்டோம், ஐசோலேட் பண்ணிக்கிறோம் இந்த உலகத்தோட அப்படின்னாலே நமக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்மளே செஞ்சுக்கக்கூடிய கம்ப்ளீட்லி இண்டிபெண்டன்ட் ஆயிரும். ஓகேவா? நமக்கே நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்மளே
நம்மளே செஞ்சுக்கணும். சாப்பாடாகட்டும், நம்ம போட்டுக்க வேண்டியதா இருக்கட்டும், நமக்கான இருப்பிடமாகட்டும், எல்லாமே என்ன அப்படி நம்மள நம்ம வந்து பத்திரப்படுத்திக்கிறதாகட்டும், செக்யூரிட்டி எல்லாமே என்ன அப்படின்னா நம்மள சார்ந்ததாவே ஆயிடுது. அதுக்கு வந்து என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அச்சம்ங்கிறது இருக்கக்கூடாது. ஓகேவா? அதனாலதான் இந்த பிராமணனுக்கான துறவரம் மேற்கொண்டவர்களுக்கான ஒரு குவாலிட்டியா பகவான் சொல்றாங்க. அச்சமின்மையோட இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கான சாப்பாடு அவங்களே தான் தேடிக்கணும். கிடைச்சா அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இல்லையா பிச்சை எடுத்து பிச்சைங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போய் எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி நல்ல விதவிதமா வாங்கி சாப்பிடுறது கிடையாது. அன்னைக்கான உணவு தேவை. அதை எடுத்துட்டு வந்து அந்த அரிசியோ இல்ல பருப்போ எது கொடுக்குறாங்களோ அதை எடுத்துட்டு வந்து அதை சமைச்சு அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறமேட்டு அந்த பிரசாதமா அவங்க உட்கொள்ளணும். அப்படி கிடைக்கலையா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிச்சிட்டு பசியோட இருந்துருவாங்க. ஓகேவா? அதுதான் அவங்களுக்கு அன்னைக்கு ஆகாரம். அந்த நீர் தான் ஆகாரம் அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கணுமே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே பயம் வரும். சாதாரண கிரகஸ்தனா இருக்கிறவங்களுக்கு வந்து அப்படி எல்லாம் நினைச்சாலே பயம் வரும். பட் துறவரம் மேற்கொண்டவங்களோட அச்சமின்மைங்கிற குணம் என்ன அப்படின்னா அவங்க சாப்பாட்டுக்கான வேலையை கூட அவங்க பாத்துக்கணும். தான் தங்கி கூடக்கூடிய இடம், தனக்கு எது தேவையோ, எது நமக்கு அத அவங்க நிரந்தரமா ஒரு இடத்துல இருக்கவும் மாட்டாங்க. மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு துறவரம் மேற்கொண்டவர்களுக்கான வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இடமா மாறி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வேத ஞானத்தை பரப்புறது. ஓகேவா? அவங்க போய் ஒரு இடத்துல வந்து சாப்பாடுக்காக கேக்குறாங்கன்னால கூட அவங்க அங்க போய் என்ன செய்யறாங்க, தன்னுடைய தன்ட்ட இருக்க ஞானத்தை வந்து அவங்க அங்க கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். ஸ்லோகங்கள் பாடுறது மூலமாவோ, பகவானை பத்தின கீர்த்தனைகள் பாடுறது மூலமாவோ அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு அதை பத்தின ஞானம் இல்லாத மக்களுக்கு தன்னுடைய ஞானத்தை அவங்க என்ன பண்றாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா அச்சமின்மைங்கிற குவாலிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கணும். சோ அது தென் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். துறவரம் மேற்கொண்டவங்க என்ன செய்வாங்க, அகத்தூய்மை புறத்தூய்மை ரெண்டும் அவசிய தேவை. 2 வேளையும் குளிக்கணுங்கிறது, அப்புறமேட்டு பகவானுக்கு தேவையான அவங்களோட விக்கிரகங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, அதுக்கு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, அப்புறம் இருக்கும் இருப்பிடத்தை சுத்தமா வச்சுக்கிறது, அப்புறம் மன தூய்மை. பகவான் நாமாக்களை சொல்றது மூலமா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகா மந்திரம் நம்மள என்ன பண்ணுது அப்படின்னா கிளென்சிஃபை பண்ணுது. பல வாட்டி நம்ம பார்த்திருக்கிறோம். இது நம்மளோட மனசை வந்து மனசுல இருக்க கலங்கங்கள் எல்லாத்தையும் இது நீக்குது. சோ அவங்க தன்னுடைய நிலைமை தூய்மைப்படுத்திக்கிறாங்க. அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்வார்கள். என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட இருக்கிற விஷயத்த இன்னொருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ண ஆகும். நம்மள்ட்ட இருக்கிறது வந்து மல்டிபிள் ஆயிட்டே போகும். சரியா? எது எது இப்படி மல்டிபிள் ஆகும்னா பணம் காசு மல்டிபிள் ஆகாது. ஞானம் மட்டும்தான் அந்த மாதிரி மல்டிபிள் ஆகும். நீங்க இன்னைக்கு ஒரு விஷயம் உங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை போய் 4 பேருக்கு சொல்லி பாருங்களேன். உங்களுக்கு அது என்ன ஆகும், இன்னும் நல்ல பைஹார்ட் ஆகும். சொல்லாமே ஒரு 10 நாளைக்கு விட்டுட்டு திருப்பி எடுத்து பாருங்களேன். 11வது நாள் இது நம்ம இதை கேட்டோமா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம இதற்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கோமாங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். சோ ஒரு விஷயத்த நம்ம கொடுக்க அது நம்மளுக்கு மல்டிபிள் ஆகுது அப்படின்னா அது எந்த விஷயம் அப்படின்னா ஞானம் மட்டும்தான். அதுவும் ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் அந்த நாலேஜ்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருத்தி ஆகிட்டே போகும். சோ துறவரம் மேற்கொண்டவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு இடமா போய் அங்க வேத கல்வி அவங்க படிச்சதை எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கு சொல்றது மூலமா அடுத்தவங்களையும் ஞானி ஆக்குறாங்க. ஓகேவா? அவங்களுக்கு அந்த அந்த பக்திங்கிறத விஷயத்த பரப்புறாங்க. சோ இது 3ம் யாருடைய குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா துறவரம் ஏற்றவர்கள். அப்புறம் தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல். ஓகேவா? இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா கிரகஸ்தர்களுக்கு. வீட்டுல இருக்கிறாங்கல்ல, குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு அவங்களால என்ன செய்ய முடியாது, இந்த பௌதிக செயல்களை விட்டுட்டு போயிட்டு துறவரம் மேற்கொள்ள முடியாது. நான் என்ன தூய்மைப்படுத்திக்கிறேன், நான் அப்புறம் வந்து நாம பகவான் நாம சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட முடியாது, தன்னை இந்த கட்டுல இருந்து விடுவிச்சுட்டு வெளியில போக முடியாது. செய்யலாம். எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பல விதங்களை நம்ம கவனிச்சாகணும், பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு ஆகணும் அப்படிங்கும் போது சோ அவங்க எப்படி தன்னுடைய பக்தி தொண்டு அப்படிங்கறத நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தானம் கொடுக்கறது மூலமா. தானம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இப்ப நான் இதுவும் உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன். நம்ம இப்ப சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த 50% என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு நம்மளால முடியுதோ அதை கொடுக்கணும். வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி நம்மளால என்ன முடியுதோ சரியா அதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். சரியா? அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள மேல மேல அந்த செயல்களை செய்ய தூண்டும். திருப்பி நம்ம அதை என்ன செய்வோம், பகவானுக்கே அதை என்ன பண்ணுவோம், திருப்பி அதை வந்து நம்ம பாதிக்கு பாதி என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கே அதை சமர்ப்பணம் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி நம்ம மனசுக்குள்ள வளர்த்துப்போம். அப்புறம் சுய கட்டுப்பாடு கண்டிப்பா வேணும். அது வந்து கிரகஸ்தனுக்கு தான் வேணும், பிரம்மச்சாரிக்கு தான் வேணும், இவங்களுக்கு தான் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இந்த செல்ஃப் கண்ட்ரோல்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். எல்லாருக்கும் இருந்தாதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடமே அந்த பௌதிக வாழ்க்கையே என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய்மைப்பட்டதா இருக்கும். அப்புறம் யாகம் செய்தல். யாகம்ங்கிறது வந்து ஒரு யுகத்திலயும் வந்து வேற வேற விதமான யாகங்கள் பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்குது. ஓகேவா? சத்தியோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப மெடிடேஷன் தான். ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்பேனே ஜாஸ்தி, லட்சம் வருஷம் வாழ்வாங்க அவங்க.
அவங்களுக்கு வந்து எல்லாமே ஞாபகத்துல இருக்கும். எது எழுதி வச்சு ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு சென்சஸ் எல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா வைப்ரண்டா இருக்கும் அவங்களோட சென்சஸ் எல்லாம். சோ ஒரு தடவை சொன்னாலே கேட்டுக்கிட்டே ஸ்ருதி ஸ்மிருதின்னு தான் சொல்லுவாங்க. வேத ஞானத்தை வந்து அவங்க காதல கேட்டே தான் ஞாபகம் வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. துவாபரகத்தோட எண்டுல தான் பகவான் என்ன செஞ்சாங்க, வியாசர் மூலமா வேதங்களை வந்து பிரிச்சு தனித்தனியா எழுதப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வழி வழியா காதால் செவியால கேட்கப்பட்டுதான் அது கடத்தி வரப்பட்டது. சரி, அந்த மாதிரி ஒரு ஒரு யுகத்துக்குமான யாகங்கள்னு இருக்கும்போது நம்ம கலியுகத்துக்கான யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமத்தை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யறது அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த யாகம். அதை நம்ம விடாம பண்ணணும். சோ கிரகஸ்தர்களுக்கானது தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல். அப்புறம் வேதங்களை கற்றல் யார் பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி. ஏன்னா கற்றல் அப்படிங்கிற விஷயமே எப்ப வரும் அப்படின்னா நம்மளோட ஒருவன் பிறப்பெடுத்து அவன் ஒரு செகண்ட் பீரியட் வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா படிப்பு, கல்வி, அந்த ஞானத்தை பெறுதல் அப்படிங்கிற அந்த விஷயத்துலதான் தன்னை நம்ம ஈடுபடுத்திக்கணும். அப்படி ஈடுபடுத்திக்கிற அந்த பீரியட் ஃபுல்லா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் மேற்கொள்ளும் போதுதான் வந்து புறத்தூய்மையும் அகத்தூய்மையும் அவனோட ஒன்னா இருக்க முடியும். சோ அப்ப அவன் படிச்சது எதுவுமே எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா அவனுடைய பிற்கால வாழ்க்கைக்கு அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ வேதங்களை கற்றல். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தவம். தவம்ல என்னென்ன தவம் இருக்கு இப்ப அப்படின்னா காட்டுல போய் உட்காந்துட்டு பண்ற தவம் மட்டும் கிடையாது. தவம்ங்கிறது நாளைக்கான சாப்டர்ல வரும் பாருங்க. அது என்ன, உடல் தவம், வாக்கு தவம், மனம் தவம். ஓகேவா, இதெல்லாம் கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவங்கள். நம்மளோட பெரியோர்களை பார்த்தோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு காலைல சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். வேதங்கள்ல சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா, அது உடல் தனம். மனதவம் அப்படிங்கன்னா என்ன, கண்ட்ரோல்டா இருக்கிறது. நமக்கு இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இஸ்கான்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஃபி டீ குடிக்காதீங்க சொல்லுவாங்க. ஓகேவா, வெங்காயம் பூண்டு சேர்த்த சாப்பாடு வந்து பகவானுக்கு வச்சு படைக்க கூடாது. பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணக்கூடியதுல எது இருக்கக்கூடாது அப்படின்னா ஆனியன் கார்லிக் இருக்கக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி சில விஷயங்கள் என்ன அவங்க சொல்றாங்களோ அதை மீறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணல, நம்ம அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம மீறிட்டோம்னு அர்த்தம். அது தவறு அந்த இடத்துல நடக்குதுன்னு அர்த்தம். சோ அதுக்கு என்ன வேணும், மன கட்டுப்பாடு வேணும். உடல் தான். வாக்குதம்னா என்ன அர்த்தம், அடுத்தவங்களை வந்து அபியூஸ் பண்ற மாதிரி சொல்றது, அவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தைகள் விடுறது, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. சோ இந்த மாதிரி தவங்கள் பண்றவங்களா இருக்கணும். அப்ப எளிமை வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எளிமை. எவ்வளவு பெரிய ரிச்சஸ்ட் பீப்புளா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஞானியா இருக்கட்டும், அப்புறம் அவங்க வந்து கற்றறிந்த ஒரு பண்டிதன், ஒரு பெரிய ராஜா, எந்த மாதிரி அவங்க அழகனா இருக்கட்டும், ஓகேவா, எது இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எளிமைங்கிறது முக்கியம். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஓனர் யாரு, நம்ம இதை கொண்டிருக்கிறோம் அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம கிட்ட வந்துருச்சுனாலே இந்த சிம்பிளிசிட்டிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நம்மள்ட்ட வந்துடும். அப்புறம் அஹிம்சை, எந்த ஒரு உயிரையும் ஹிம்சிக்க கூடாது, எந்த ஒரு உயிருக்கும் நம்ம வந்து துன்பம் விளைவிக்க கூடாது. இப்ப அப்பன்னா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை சொல்றாங்களே போர் பண்ணு அப்படின்னு சொல்லி, இது என்ன தர்மம். அர்ஜுனனுக்கான தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து போர் பண்ணணும் அப்படிங்கிறது உனக்கு விதிக்கப்பட்ட கடமை. அது எதுல வந்துடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிம்சையில வராது. அப்புறம் வாய்மை, பொய் பேசாமல் இருக்கணும், அது ஒரு குணம். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் எப்ப வரும், எது மேலேயும் நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா கோபம்ங்கிறது வரும். காமம் அதிகரிக்க அதிகரிக்க கோபம் வரும். 3rd சாப்டர்ல நம்ம பார்த்திருக்கிறோம். ஓகேவா, சோ அந்த கோபத்தை வந்து என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா எந்த தர்மத்துல இருக்கிறவங்களும் என்ன விட்டுருக்கணும். அப்புறம் துறவுங்கிறது கிரகஸ்தனா இருக்கும் போதே கூட துறவு அந்த நிலையில இருக்கலாம். சாந்தி, மன அமைதியோட வச்சுக்கணும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, யார் மேலேயும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அவன் அதை பண்ணிருப்பாங்களோ, இவங்க இதை பண்ணிருப்பாங்களோ, இது நடந்துச்சுல அதுக்கு காரணம் அவங்கதான் அப்படின்னு என்ன சொல்லுவோம், நம்ம அடுத்தவங்களை ஈஸியா பிளேம் பண்ணுவோம். நம்ம விரல் இதைதான் இவங்களதான் சுட்டி காட்டும். அவங்களை காட்டும் போதே மீதி 4 விரல்கள் நம்மளதான் காமிக்கும். ஓகேவா, அதுக்காக நம்ம செஞ்சோம் சொல்ல வரல, அடுத்தவங்களை சொல்ல வேண்டாம். அடுத்தவங்களை நம்ம சொல்லலைன்னா தெரியாம போயிடாது. என்னைக்கோ ஒரு நாள் அது அவங்க பண்ணினாங்கிற விஷயம் வெளியில தெரியதான் போகுது. ஆனா அதை வந்து நம்ம அதை பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த பகவத்கீதை நம்ம படிக்கிறோம், இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அந்த பிளேமிங் அதர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த விட்டுருவாங்க. அப்புறம் எல்லா உயிர்களின் மீதும் கருணை. எந்த உயிரா இருந்தாலும் கூட என்ன பண்ணணும் அப்படின்னா கருணையோட நடந்துக்கணும். அது ஏன் அப்படின்னா நேத்தி கிளாஸ்ல கூட சொல்லியிருக்கிறேன். ஒரு மிருகத்தை நம்ம கொலை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிருகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இன்னைக்கு இவன் நம்மள கில் பண்ணிட்டானா அடுத்த ஜென்மா எடுக்கும் போது இவனை கில் பண்ணக்கூடிய எந்த உருவத்தை எடுத்தா நம்ம அந்த சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது வருமா. ஓகேவா, அந்த ஒரு உருவத்தை எடுத்துக்கிட்டு அந்த மிருகம் திருப்பி வரும். ஓகேவா, அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பாவத்தெல்லாம் கூட யோசிக்க வேண்டாம். அந்த அளவுக்கு அதோட விளைவு என்ன, அடுத்த ஜென்மா நம்ம என்ன எடுக்க போறோம், அப்ப இன்னைக்கு கில் பண்ண இது என்ன உருவம் எடுத்துட்டு வந்து நம்மள எப்படி கில் பண்ண போதும், அந்த யோசனைக்கெல்லாம் இமேஜினேஷனுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். நம்ம என்ன பண்ணிட்டா போதும், உயிர் அந்த பலி கொடுக்காம இருந்தா போதும். எங்கேயுமே பகவான் என்ன கொடுத்துருக்காங்க, பசு கொடுத்துருக்காங்க, பால் பொருட்கள் அதுல இருந்து கிடைக்குது, நிறைய தானியங்கள் விளையறதுக்கான மழையை கொடுக்குறாங்க.
சோ நமக்கு உணவு தட்டுப்பாடுங்கிறது இது எதையுமே வந்து இதுல இருந்தே பூர்த்தி பண்ணிக்கலாம். தட்டுப்பாடுங்கிறது வரப்போறது இல்லை. அதனால நம்ம என்ன செய்ய வேண்டாம், உயிர் பலி பண்ணணும் அவசியம் கிடையாது. அப்புறம் பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசை எப்ப வரும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், கோபம் வந்ததுன்னா அடுத்தது என்ன அப்படின்னா அதோட நிலை வந்து பேராசை தான். இது அடைஞ்சது பத்தாது, இன்னும் கொஞ்சம் அடையணும் அப்படின்னு. சோ இதை இப்ப சொல்லிட்டு இருக்கிற எல்லா குணங்களுமே எப்படி வருதுன்னா பாருங்க, பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களை செய்யறவங்களுக்கு தான் வரும். அதாவது பிடிப்போடு இருக்கக்கூடியவங்க, அந்த பற்று உள்ளவங்க இருக்காங்கல்ல, பற்றை விடு. பற்றை விட்டீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக குணம் வரும், தெய்வீக இயல்பு நமக்கு வரும். சோ அதை நம்ம கேப்சர் பண்ணணும்னு நினைச்சோம்னா இந்த மாதிரி தன்மைக்கு நம்மள கொண்டு வந்துக்கணுங்கிறத பகவான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த குவாலிட்டிஸ் எல்லாம். அப்புறம் கண்ணியம் வேணும், அப்புறம் வெட்கம் வேணும். நம்ம எதை செஞ்சோம்னாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஒத்துக்கணும். தவறு செய்தா கூட அதை ஒத்துக்கக்கூடிய அந்த மனப்பான்மை நம்மள்ட்ட இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மறுதரம் அந்த தப்பை நம்ம திருப்பி செய்ய மாட்டோம். அப்புறம் மன உறுதி வேணும். ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட்டா நம்ம இப்ப இன்னைக்கு ஜபா இன்னைக்கு முடிச்சே ஆகணும், இப்ப ஆரம்பிக்கிறோமா, இப்ப நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு மன உறுதி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும், அதை நம்மளால ரீச் பண்ண முடியும். ஓகேவா? உறுதி குலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னால என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு டைலமால இருக்கிறோம், பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ளமேட்டிக் மைண்ட் நமக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அது இருக்கக்கூடாது. அப்புறம் வீரம், மன்னிக்கும் தன்மை, அடுத்தவங்க தப்பு செய்தா கூட அதை மன்னிக்கக்கூடிய தன்மை, தைரியம் வேணும், தூய்மை இருக்கணும், பொறாமையின்மை, அடுத்தவங்க மேல ஜெலஸா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அசுரகுணம் உடையவர்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, பகவான் மேலேயே பொறாமை கொண்டவர்களா இருப்பாங்க. ஓகேவா? இவங்களுக்கு இவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்குது, இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் தான் நம்மள்ட்டையும் இருக்குது. நம்மளும் தான் நிறைய தவம் பண்ணியிருக்கிறோம், நிறைய வரங்கள் வாங்கி இருக்கிறோம். சோ நம்ம வந்து ஈக்குவலன் டு காட் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவங்க பகவான் அப்படின்னு நினைக்காம நிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் அசுர இயல்பு. ஆனா நான் பக்தராலா இருக்கக்கூடியவங்க, தெய்வீக குணங்கள் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க மேல பொறாமை இல்லாதவர்களா இருப்பாங்க. அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் இப்போதைக்கு என்ன பண்ணுது, நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு எது காரணமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரியாதையை எதிர்பார்க்கறது தான். ஓகேவா? நான் இதை செஞ்சேன்ல, நீ ஆப்ளிஜ் பண்ணணும்ல, எனக்கு உண்டா, சாதாரணமா உண்டாதான். அபிஷியலா இருக்கிறவங்களுக்கு என்ன, அந்த ஆப்ளிஜ்ங்கிறது கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. பட் அது தேவையில்லை. மனிதனுக்கு மனிதன் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு நம்ம வேலை செய்யறோமா, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையா, பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா விட்டுறணும். ஏன் அப்படின்னா தெய்வீக குணத்துல நம்ம இருக்கணும், நம்ம அதிலேயே நிலைச்சிருக்கணும் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம கிட்ட இன்கார்பரேட் பண்ணிக்கணும். தென் அதை வளர்த்துக்கவும் செய்யணும். வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பகவான் எந்த மாதிரியான இடத்த கொடுப்பாங்க அப்படின்னா, நமக்கு முக்திங்கிற ஒரு நிலைமை கிடைக்கும். அந்த முக்திங்கிற இடத்த நம்ம அடையலாம், அல்லது பகவானோட உலோகத்துல போயிட்டு நம்ம பகவானுக்கு நித்திய சேவை பண்ணக்கூடிய ஒரு ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய, ஆன்மீக வெளியில உலாவக்கூடிய ஒரு ஆத்மாவா நம்ம மாறிக்கலாம். ஓகேவா? சோ இந்த 26 குவாலிட்டிஸ் ரொம்ப மஸ்ட், நம்ம கிட்ட இருக்கணும். இல்ல அப்படின்னா நம்ம வளர்த்துக்கணும். ஓகேவா? இதுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இதுல இருந்து ஒரு கதை சொல்றேன், பாகவதத்துல இருந்து ஒரு கதை சொல்றேன். இவ்வளவு குவாலிட்டிஸும் இருந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யவிரதன். நிறைய பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கும். சத்யவிரதன் சொல்லிட்டு ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இத்தனை குவாலிட்டிஸும் அவங்களுக்கு உண்டு. பகவான் மேல நாராயண பக்தன், தீவிர நாராயண பக்தன் அப்படின்னா அது வந்து சத்யவிரதன் தான். அவங்க வந்து ராஜா அந்த நாட்டை ஆண்டாங்க. ஆண்டு முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அவங்களோட வர்ணாசிரம தர்மப்படி அவங்க என்ன செஞ்சாங்க, ராஜாவா ஆண்டுட்டு அப்புறம் வானப்பிரஸ்தம் போய் அப்புறம் துறவரம் மேற்கொண்டாங்க. கடைசி லைஃபோட லாஸ்ட் ஸ்பேன்ல இருக்கிறாங்க அவங்க. நம்ம இனிமேல்ட்டு போயிட்டு நம்ம வந்து காட்டுல துறவு பண்ணி நம்ம பகவான் அடையணும். நம்மளோட நம்மளோட இதுங்கிறது, அதாவது நம்ம இந்த ராஜ்ய வாழ்க்கை ஆண்டதுங்கிறது போதும், இந்த பௌதிக மதத்துல இருந்து நம்ம கம்ப்ளீட்டா நம்மள விடுதலை பண்ணிப்போம் அப்படின்னு இந்த குணங்கள் எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு போயிட்டு காட்டுல துறவரம் பண்ணக்கூடியவர் அவரு. அவர் வந்து டெய்லி போயிட்டு அவர் ஆசிரமம் கட்டியிருப்பாரு. டெய்லி போயிட்டு அவர் என்ன செய்வாரு அப்படின்னா, அங்க இருக்கிற நதியில போயிட்டு குளிச்சுட்டு தன்னை தூய்மைப்படுத்திட்டு அப்புறம் தண்ணி தீர்த்தம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சுட்டு இருக்கிற அவரோட ஒரு விக்கிரக மூர்த்தி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க. சோ ஒரு நாள் வந்து அந்த மாதிரி தண்ணி அவர் எடுத்துட்டு குளிச்சுட்டு அப்புறம் தண்ணி எடுத்து அவங்க என்ன ஜலதர்ப்பணம்னு விடுவாங்க அவங்க எல்லாம். அப்ப ஜலதர்ப்பணம் விடும்போது கையை அப்படி தண்ணியில கையை விட்டு கையில தண்ணியை அள்ளுவாரு. அந்த அள்ளுற கையில வந்து குட்டியோண்டு மீன் வந்து ஒண்ணு சிக்கும். பாப்பாரு. பாத்துட்டு ஆஹா, நம்ம மீன் எடுத்துட்டோமே, இது வந்து இந்த தண்ணிக்குள்ள வாழ வேண்டியதாச்சே, நம்ம இப்படி கையில வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து உயிர் சுவாச பிரச்சனை வந்துருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, மறுபடியும் தண்ணிக்குள்ள போட போவாரு. உடனே இந்த மீன் பேச ஆரம்பிக்கும் அவரை பார்த்து. சத்யவிரதா, நீ என்ன மறுபடியும் தண்ணிக்குள்ள போடாத அப்படின்னு. இல்ல, நான் உன்னை போடல அப்படின்னா உனக்கு வந்து உன்னால மூச்சு விட முடியாது, உனக்கு வந்து பிராணன் விடுறதுக்கு நீ ரொம்ப சிரமப்படுவ, அதனால நான் வந்து உன்னை மறுபடியும் வந்து தண்ணியில விட்டாதானே உனக்கு வந்து ஈஸியா உன்னால வாழ முடியும், நீ தண்ணியில இருக்க வேண்டியவன் தானே அப்படின்னு சத்யவிரதன் கேட்பாரு. உடனே அவர் சொல்றாரு, இல்ல, இங்க நீ விட்டீங்கன்னா என்ன கடிச்சு சாப்பிடுற மாதிரியான பெரிய பெரிய மீன்கள்லாம் இங்க இருக்கு, சுறா மாதிரி மீன்கள்லாம் இருக்குது, அதனால என்னை கொண்டு போய் நீ உன்னோட ஆசிரமத்துல என்ன தனியா வேற ஒரு இடத்துல நீ போட்டு என்ன வளர்த்துரு அப்படின்னு சொன்ன. உடனே இந்த மீன் எடுத்துட்டு வந்து சொல்லிடுச்சு இல்ல, அதனால என்ன செய்யறாரு,
ஏன்னா இத்தனை குணங்கள் அவருக்கு இருக்குல்ல. அதனால அவர் என்ன செய்யறாரு, எடுத்துட்டு வர்றாரு. தன்னோட ஆசிரமத்துல ஒரு சின்னதா ஒரு பானை இருக்கு. அந்த பானைக்குள்ள தண்ணி போட்டு அந்த தண்ணிக்குள்ள அந்த மீனை வச்சிடுறாரு. அன்னைக்கு ஒன் டே பாக்குறாரு, அந்த மீன் அதுக்குள்ள இருக்குது. மறுநாள் காலையில பாக்குறாரு, போயிட்டு சரி அவருக்கு மீன் மேல ஆல்ரெடி ஆசை வருது. எப்படி இருக்கும் ஷாக் ஆகுறாரு. என்னன்னு பார்த்தா அவர் போட்டாருல அந்த பானை, அந்த பானைக்கு ஃபுல்லா அந்த மீன் வந்து வளர்ந்துருச்சு. அது உள்ளர கடந்து தவிக்குது. என்னால இத திரும்ப கூட முடியல. என்னால இதுல எப்படி நீந்த முடியும்? அதனால என்ன இத கொண்டு போய் வேற ஒரு பெரிய இடத்துல போடு அப்படின்னு அந்த மீன் கேட்டுக்குது. உடனே அவர் என்ன செய்யறாரு, என்னடா இது மீன் இவ்வளவு பெருசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தொட்டி ஒண்ணு, பெரிய ஒரு தொட்டி ஒண்ணு ரெடி பண்ணி அந்த தொட்டியில தண்ணிய ஃபில் பண்ணிட்டு அந்த தண்ணிக்குள்ள கொண்டு போய் அந்த மீனை போட்டுறாரு. அன்னைக்கு ஃபுல் டே போகுது. மறுநாள் காலையில விடிஞ்சோன போய் எட்டி பாக்குறாரு. அங்க என்ன நடக்குதுன்னு அந்த தொட்டிக்கு ஃபுல்லா அந்த மீன் அவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு. இவருக்கு ஆச்சரியம் தாங்கல. என்னடா இப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்பா ஏன் சொல்லு பாரு இந்த தொட்டிக்குள்ள என்னால பெறல கூட முடியல. அந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன். என்ன கொண்டு போய் நீ வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய தீர்த்தம் ஏதாவது இருந்ததுன்னா அதுல போடு அப்படின்னு சொல்லி. உடனே குளத்துல போடுறாரு, அப்புறம் ஆத்துல போடுறாரு, அப்புறம் ஏரியில போடுறாரு. அவர் பாட்டு நீர்நிலைகளை கொஞ்சம் பெரிய சைஸ் பெரிய சைஸ் பெரிய சைஸ்ன்னு அவரும் டெய்லி ஒரு இடத்துல மாத்தி மாத்தி போடுறாரு. எங்க போட்டாலும் அந்த மீன் வந்து அந்த சைஸுக்கு பெருசா போயிட்டே இருக்குது. அவருக்கு வந்து இவ்வளவு நாள் என்ன அவருக்கு டவுட் வரல. ஒரு நாளும் என்ன வரல டவுட் வரல. ஏன்னா பகவான் மேல பக்தர் அவரு. ஏதோ ஒரு விஷயத்துக்காக இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு புரியுது. அதுக்காக அவர் பயப்படல. அந்த மீன் மேல அவருக்கு வந்து கோபமும் வரல. ஏன்னா இவ்வளவு பெருசுக்கு ஒரே நாள் இதை வளர்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த பொறாமை கூட அவர்கிட்ட இல்லை. ஏன்னா குணங்கள் எல்லாம் நிறைஞ்சவர் அவரு. அப்புறம் தான் அவர் கேக்குறாரு, இவ்வளவு பெரிய ஏரி என்ன நிறைச்சுண்டு நீ வந்து ஒரு நாள் இப்படி வளர்ந்துருக்குற அப்படின்னா நீ சாதாரணமான மீனா இருக்க முடியாது. நீ யாரு சொல்லு அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறாரு. உடனே நீயே தான் கேக்குற, உனக்கே தெரியறது. நான் உன்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறேன். நீ தான் என்ன வந்து வேற வேற நீர்நிலைகள்ல மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கிற. உனக்கு வந்து அப்ப என்ன யாருன்னு தெரியாதா? நான் எதுக்காக உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு அந்த மீன் திருப்பி கேக்குது. உடனே சாக்ஷாத் நாராயணன் தான் வந்து மீன் ரூபத்துல வந்துட்டு இருக்காங்க, வந்து நம்மள்ட்ட பேசிட்டு இருக்காங்கங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நல்லாவே 100% தெளிவா தெரிஞ்சிருது சத்யவிரதனுக்கு. உடனே கேக்குறாங்க, நீங்க சாட்சாத் நாராயண பகவான் தான் நீங்க. உங்கள்கிட்ட வந்து நீங்க வந்து எங்கிட்ட வந்ததுக்கான ரீசன் என்ன? என்னால உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும்? நீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே வந்து அந்த மீன் சொல்லுது, இன்னையில இருந்து 7th டே வந்து ஒரு பெரிய பிரளயம் வரப்போகுது. நைமித்திக பிரளயம் சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து 4th சாப்டர் நடத்தும்போது சொல்லியிருப்பேன். பிரம்மாவோட ஒரு பகல், பகல் முடிஞ்சோன இரவுன்னு வரும். ஒரு பகல்லையும் நம்ம எல்லாரும் பிரம்மாட்டேந்து வெளியில வருவோம். வந்து எல்லாரும் அவங்கவங்களோட வாழ்க்கை என்னவோ அதை சுகிப்போம், கஷ்டப்படுறது எல்லாமே உண்டு. அவரோட இரவு வரும்போது மறுபடியும் போய் எல்லாருமே ஐக்கியமாயிடுவோம் பகவான் கிட்ட. திருப்பி பிரம்மாவோட இரவு முடிஞ்சு பிரம்மாவோட பகல் வந்தோன்னு மறுபடியும் எல்லாரும் வெளியில வருவோம். இந்த மாதிரி ஒரு இரவுக்கும் ஓகேவா, அவருக்கு வந்து 100 இயர்ஸ் லைஃப் ஸ்பேன். அந்த 100 இயர்ஸ்ல எத்தனை நாட்கள் இருக்குதோ அதுல வந்து எத்தனை இரவுகள் வருதோ அத்தனை இரவுக்கு நம்ம உலர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா டெம்பரரி டிவாஸ்டேஷன். ஓகேவா, அது வந்து தற்காலிகமா நம்ம எல்லாரும் என்ன ஆகிறோம், பகவான் கிட்ட போறது. அந்த மாதிரி முடிஞ்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மன்வந்தரம் கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு அப்படின்னா எகைன் ஃபுல் டிவாஸ்டேஷன் ஒண்ணு வரும். அப்புறம் மறுபடியும் பல கோடி வருஷங்களுக்கு நம்ம வெளியில வரவே மாட்டோம். அப்புறம் பகவான் மறுபடியும் என்ன செய்வாங்க அப்படின்னா பிரபஞ்சத்தை படைப்பாங்க. அப்புறம் பிரம்மாவை படைப்பாங்க. அப்புறம் பிரம்மா மூலமா நம்ம எல்லாம் வந்து செகண்டரி நம்ம எல்லாம் வர ஆரம்பிப்போம். ஓகேவா, இதுல என்ன வரப்போகுது அப்படின்னா இந்த 7th டேல வந்து நைமித்திக பிரளயம் வரப்போகுது. அந்த பிரளயத்துல வந்து எல்லாமே அழிய போகுது. அதனால நீ என்ன செய்ய போற அப்படின்னா, அப்ப அந்த இருட்டுல ஒரு கப்பல் ஒண்ணு வரும். அந்த கப்பல்ல வந்து சப்த ரிஷிகள் வருவாங்க. சப்த ரிஷிகளோட சேர்த்து நிறைய அந்த 84 லட்சம் ஸ்பீஷிஸ் சொல்லியிருக்கிறோம்ல நம்ம இது வரைக்கும். பௌதிக உலகத்துல எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 84 லட்சம் ஸ்பீஷிஸ். எல்லாத்துக்குமான விதைகளும் இருக்கும். பறவையா பறவைக்கான விதை, விலங்கா விலங்குக்கான விதை, மனிதனா மனிதனுக்கான விதை, மரமா மரத்துக்கான விதைன்னு சொல்லிட்டு 84 லட்சம் ஸ்பீஷிஸோட விதைகளும் அதுல வச்சிருப்பேன். நீ வந்து அந்த அவ்வளோத்தையும் எடுத்துட்டு அந்த சப்த ரிஷிகளையும் அழைச்சிட்டு நீ அந்த கப்பலை ஓட்டிட்டு நீ போகணும். உனக்கு வந்து அப்ப ரொம்ப நீ பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரளயத்துல கப்பல் கவிழற மாதிரி இருந்தது அப்படின்னா நீ என்ன செய்யணும், என்ன நீ துதிச்ச அப்படின்னா நான் வருவேன். இதை விட பெரிய மீனா நான் அங்க தோற்றம் காட்டுவேன். அப்ப வந்து வாசுகி பாம்பை வச்சு நீ வந்து என்னையும் அந்த கப்பலையும் நீ பிணைச்சிட்ட அப்படின்னா அந்த பிரளயம் முடியிற வரைக்கும் இந்த கப்பலோட சேர்த்து உங்க எல்லாரையும் நான் காப்பாத்தி உங்களை கரை சேர்த்துருவேன். அப்படி இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து சத்யவிரதனுக்கு பகவான் கொடுத்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு தெய்வீக ஹெல்ப் கொண்டவங்க சத்யவிரதங்கிறதுனால சோ அவங்கள சூஸ் பண்ணாங்க. இவங்களும் உடனே ஓகே 7 டேஸ்ல வரப்போகுது அப்படின்னோட அந்த 7 நாட்களுக்கு கடுமையான விரதம் இருக்கிறாங்க. ஏன்னா பகவானுக்கான ஒரு செயலை நம்ம செய்ய போறோம். பொதுவாவே நாளைக்கு பூஜை, நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு பூஜை வச்சிருக்கிறோம் அப்படின்னா என்ன செய்வோம், இன்னைக்கே நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்றது, அப்புறம் இதெல்லாம் துவைக்கணுமோ துவைச்சு போடுறது, ஓகேவா, இதெல்லாம் நம்ம தண்ணி புது தண்ணி பிடிச்சு வைக்கணும்னா பிடிச்சு வைக்கிறது, தலைக்கு குளிக்கிறது, வீட்டுல எல்லாரையும் சுத்தப்படுத்துறது எல்லாம் நம்ம சாதாரணமா வீட்டுல நம்ம பண்ணக்கூடிய பூஜைக்கே நம்ம அந்த அளவுக்கு வந்து மெனக்கெடுதல் கொடுப்போம்ல. அப்ப அவரு வந்து அவ்வளவு பெரிய விஷயம் பண்ண போறாரு. பகவானே நேர்ல வந்து சொன்ன அந்த ஒரு
காரியம் செய்ய போறாரு அப்படிங்கறதுனால அவர் என்ன செய்யறாரு, அந்த 7 நாளைக்கும் கம்ப்ளீட்டா அவர் விரதம் மேற்கொள்றாரு. ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம் மேற்கொள்றாரு. அதே மாதிரி 7th டே பகவான் சொன்ன மாதிரியே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உலகமே பிஞ்சு போற அளவுக்கு அப்படி ஒரு சத்தம் கேட்குது. அவ்வளோ ஆகாயம் பூரா இருட்டிக்கிட்டு அப்படி ஒரு மழை சோன்னு கொட்டுது. பிரளயம் வந்துருச்சு. வந்தோடனே பாக்குறாரு, அதுல வெளிச்சம். யார்கிட்ட இருந்து வெளிச்சம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்த ரிஷிகள் எல்லாருக்கிட்ட இருந்து ஒரு ஒளி வெள்ளம் வருது. அவங்க எல்லாரும் ஒரு கப்பல்ல வராங்கன்னு தெரியுது. அதுல வந்து நிறைய சீட்ஸ் இருக்குது. இவர் என்ன செய்யறாரு, அந்த கப்பலுக்குள்ள இவர் சத்தியவிரதன் ஏறி உட்காந்துட்டு அந்த சப்த ரிஷிகளுக்கும் அந்த சீடுசையும் இருக்கிற அந்த கப்பலை வந்து நேர்பட ஓட்டிட்டு போறாரு. ஆனா பிரளயத்தோட தாக்கம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா போகுது. கும்மி இருட்டு. எது மட்டும்தான் வெளிச்சம் வருது அப்படின்னா சப்த ரிஷிகள் கிட்டே இருந்து வரக்கூடிய அந்த ஒளி தான். ஏன்னா அவங்க ஞானம் பெற்றவர்கள். சோ ஞானம் பெற்றவர்களுக்கு வந்து இயற்கையாவே ஒரு ஆன்மீக ஒளி அவங்களோட அந்த தேஜஸ்ங்கிறது இருக்கும் இல்ல, அதனால அந்த வெளிச்சம்ங்கிறது கிடைக்குது. சோ அந்த பிரளய இருட்டுல அந்த ஊழிகால வெள்ளம்னு சொல்லுவாங்க, அதுதான் அதெல்லாம் ஓட்டிட்டு போறாரு. ஆனா அவரால என்ன பண்ண முடியல, அதை சமாளிக்க முடியல. சோ பகவானை எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப விஷ்ணு பகவான், சாட்சாத் விஷ்ணு பகவான் என்ன பண்றாங்க, மத்ஸ்ய ரூபம், மத்ஸ்ய அவதாரம் ஃபர்ஸ்ட் இருக்கலாம் அவதாரங்கள்ல, அந்த மத்ஸ்ய அவதாரம் எடுத்து பகவான் தோன்றாங்க. கோல்டன் கலர்ல அவ்வளோ பெரிய மீனா வராங்க. கூடவே வாசுகி பாம்பும் வருது. வாசுகி பாம்பையும் மீனையும் சேர்த்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கப்பலோட சேர்த்து கட்டிடுறாங்க. என்ன ஆட்டம் ஆடுனாலும் கூட அது ஒரு நிலையோட என்ன ஆகுது அப்படின்னா பகவான் கொண்டு போய் இந்த கப்பலை கரை சேர்த்துடுறாங்க. எண்ட் ஆஃப் த பிரளயத்துல. ஓகேவா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா பிரம்மாவோட பகல்ங்கிறது வருது. பிரம்மா பகல் வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே என்ன ஆயிடுது, இந்த பிரளயம் வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு போயிடுது. வடிஞ்சு போனோன்னு இந்த சீடு எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, பகவான் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறாங்க. ஓகேவா. இந்த மாதிரி காப்பாத்தி கொடுத்ததுக்காக பகவான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, சத்தியவிரதனுக்கு வந்து இந்த மன்வந்திரத்துக்கான மனுவா அவனை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. ஓகேவா. வைவஸ்வத மனு இருக்காங்கல்ல, அந்த மன்வந்திரத்துக்கான மனு வைவஸ்வத மனுன்னு சொல்லுவோம். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சத்தியவிரதா தான், இந்த ராஜா. ராஜா அந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் தங்கிட்டு வச்சிருந்ததுனால பகவான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மனுவா இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங், அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ஓகேவா. இது இந்த மத்ஸ்யாவதாரம் எடுத்ததுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த நைமித்திக பிரளயத்துல இருந்து இந்த எல்லாத்தையும் காப்பாத்தணும், 84 lakh ஸ்பீஷஸ் எல்லாத்தையும் காப்பாத்தணும்ன்ற ஒண்ணு. இன்னொன்னு வந்து அந்த அசுரன் பேர் எனக்கு ஞாபகம் இல்ல. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க இருக்காங்கல்ல, பிரம்மாவோட கையில இருந்து வேதங்கள் எல்லாத்தையும் திருடிட்டு கொண்டு போய் ஒளிய வச்சிடறான். ஹைகிரீவர்னு சொல்லிட்டு ஒரு அசுரன். அவன் என்ன பண்ணிடுறான், வேதங்கள் எல்லாத்தையும் பிரம்மா கையில இருந்து திருடி கொண்டு போய் ஒரு இடத்துல ஒளிய வச்சிடறான். எங்க அப்படின்னா கடலுக்கு அடியில. கடல்ல பிரளயம் ஏற்பட்டாதானே, குழப்பி விட்டாதானே என்ன ஆகும், அடியில இருக்கிறதெல்லாம் மேல வரும்ல. அதுக்காக தான் அந்த பிரளயம்ங்கிறதே வந்தது. பொதுவா செட்டில் ஆயிருக்கும் போது தெரியும். பட் அது எப்ப எடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடியில இருக்கிறது மேல வரும், மேல இருக்கிறது கீழே போகும்ல. அதே மாதிரி என்ன பண்றாரு, அடியில ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய வேதங்கள் எல்லாத்தையும் எடுத்து பகவான் என்ன பண்றாங்க, அந்த ஹைகிரீவன் அந்த அசுரனையும் கொன்னுட்டு பிரம்மா கையில கொண்டு போய் மறுபடியும் ஒப்படைக்கிறாங்க. அப்ப அந்த ஞானத்தை படிச்சுட்டு பகவான் பிரம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறுபடியும் எல்லா ஸ்பீஷிஸையும் அவங்க வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா. சோ இந்த இயல்புடையவர்களுக்கு எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தியவிரதன்கிற அந்த மன்னன். இந்த இயல்புகள் அவன் வச்சுட்டு இருந்ததுனால அவனுக்கு என்ன மாதிரியான ஒரு இடம் கிடைச்சது அப்படின்னா, இந்த மனுவுக்கு அதிபதி. ஓகேவா. வைவஸ்வத மனு, இந்த மன்வந்திரத்துக்கு அவன் தான் ராஜாவா இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மத்தது 16.4. தம்போதர்போபி மானச்ச क्रोधपारुष्यमिव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदम् आशुरीम्. हरे கிருஷ்ணா. 26 குவாலிட்டிஸ் வந்து குட் குவாலிட்டி சொல்லிட்டாங்க. இப்ப பேட் குவாலிட்டிஸ் என்னன்னு சொல்றாங்க, மொத்தம் 6 தான் இருக்கு. நம்பர் கம்மி தான். ஓகேவா. பட் இது நிறைய பேர்கிட்ட இருக்குது. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இந்த இயல்பு இப்ப அந்த இமேஜ் பாத்தீங்க அப்படின்னு தெரியும். அந்த யானை, மதம் கொண்ட யானை வருது. அந்த மதம் கொண்ட யானை எங்க வருது, எங்க போய் யார முட்டை போகுது, எதுவுமே அதுக்கே அறியாமையில இருக்கும். ஓகேவா. ஏன்னா அப்படின்னா அதுக்கு வந்து சினம்ங்கிறது அவ்வளவு இருக்குது. அதனால கண்ணு மண்ணு தெரியாம போய் மோதுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதிரில இருக்கிறது என்னன்னு கூட தெரியாம என்ன பண்ணும், அடிச்சு செதைச்சிட்டு அது போட்டு போயிட்டே இருக்கும். சோ அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா அறியாமையில விழுதக்கூடிய மக்களா இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடியது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரனுடைய இயல்புகள். அசுர இயல்புகளுக்கு மெயின பாருங்க, தற்பெருமை. ஓகேவா. தன்ட்ட இருக்கிறது தான் பெஸ்ட், நம்ம வச்சுட்டு இருக்கிறது தான் அதிகமா வச்சுட்டு இருக்கிறோம், நம்ம தான் அது சுப்பீரியர் அப்படிங்கிற அந்த எண்ணம், அதனால வரக்கூடிய அகந்தை. அப்புறம் வீண் அபிமானம். ஓகேவா. யார் மேலே என்ன அப்படின்னா ஒரு பற்றுதல் ஒண்ணு வைக்கிறது. இது அடையணும் அப்படின்னா அடைஞ்சிக்கணும். ராமனுடைய மனைவி சீதைன்னு தெரிஞ்சும் கூட ராமன் இதுக்காக சும்மா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட எத்தனையோ பேர் வந்து
ராவணனுக்கு அட்வைஸ் பண்ணாலும் கூட ராவணன் என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணாங்க. அது ஏன் அப்படின்னா சீதா பிராட்டி மேல அவங்க வச்ச வீண் அபிமானம். நடக்காதுன்னு தெரிஞ்சும் கூட என்ன பண்ணாங்க, அவனோட மற்ற அசுர இயல்புகள் வந்து அவனை என்ன பண்ணிடுச்சு, ப்ரொவோக் பண்ணிடுச்சு, அந்த செயலை செய்யறதுக்கு தூண்டிடுச்சு. ஓகேவா? அதாவது கோபம், கொடூரம், அறியாமை, இது எல்லாமே என்ன அப்படின்னா அசுர இயல்புடையவர்களின் குணங்கள். மதம் பிடித்த யானை வந்து எப்படி ஒரு மனம் போன போக்குல செயல்படுமோ அந்த மாதிரி இந்த குணங்கள் பிடிச்சவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அசுரத்தனமான வேலைகளை தான் அவங்க செய்வாங்க. அதாவது வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அல்லது பிரின்சிபல்ஸ்னு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களோ அது எதையுமே ஃபாலோ பண்ணவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள் தான், நான் ஃபாலோயர்ஸ். 5 மெத்தட்ஸ். கைவி சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய சுரீமதா மாசு ச சம்பதம் தைவீம் அபிசாதோசி பாண்டவா. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களை பந்தப்படுத்துபவை. பாண்டவின் மைந்தனை கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இந்த இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. தெய்வீக குணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு முக்தியை அளிக்கும். அந்த 26 குவாலிட்டிஸை வளர்த்துக்கிட்டோம்னா நமக்கு முக்தி. இந்த 6 குவாலிட்டிஸ்ல நம்ம பந்தப்பட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், இங்கேதான் மறுபடியும் பிறப்பெடுப்போம். ஓகேவா? இங்கே இருந்துட்டு இந்த ஏன் அப்படின்னா இந்த பலநோக்கு செயல்கள் மேலதான் நமக்கு ஆசை இருக்குது, இதைதான் செய்யணும், இதுல இருக்கிறது பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும், இந்த செயல்களுக்குள்ளேயே நம்மள வந்து கட்டுண்டுபடுத்திக்கிறோம். ஓகேவா? இதுலயே பாண்ட் ஆகிறதுனால இங்கே நீ பாண்ட் ஆயிட்டே இரு, இங்கே இருங்கிற மாதிரி பகவான் நம்மள என்ன பண்ணிடுறாங்க, இங்கே விட்டுறாங்க, பந்தப்படுத்துபவை. ஆனா அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன் அப்படின்னா போர் பண்ணணுமா அப்படின்னே ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு இல்ல. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுன விஷாத யோகத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா எதிரில இருக்கவங்க எல்லாம் தாத்தா, மாமா, சொந்தக்காரங்க, அண்ணா, அப்புறம் அவங்க பசங்க, பேரங்கள், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இத்தனை பேர் நமக்கு சொல்லி கொடுத்த ஆச்சாரியார், இவங்க எல்லாரையும் நம்ம கொல்லணுமா? ஓகேவா? இந்த கொல்லணுமா அப்படிங்கிற விஷயம் வந்ததுனால இந்த இரக்கம்ங்கிறது வந்துருது. ஓகேவா? இரக்கம் எங்க இருக்கு, அசுர குணத்துல. நம்ம பார்த்த அந்த லிஸ்ட்ல வந்து அந்த ஒரு குணமே இல்ல. சோ அதனால நிச்சயமா நீ கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஓகேவா? அப்ப போர் செய்யறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது வந்து அசுர குணம் கிடையாது. போர் பண்றது, உயிர் கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து ரஜோகுணம் சம்பந்தப்பட்டதுதான். ஆனாலும் அது யாருக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் போய் பண்ணோம்னா அது கொலைன்னு அர்த்தம். ஓகேவா? ஆனா இது ஒரு அசுரன் சாரி ஒரு அரசன் பண்ணினாங்க, ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய மன்னன் பண்ணினாங்க அப்படின்னா அது அவங்களுக்கான டியூட்டி. போர் பண்றது, உயிர் பலி வாங்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கான டியூட்டி. சோ அது என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர குணம் ஆகாது. அதனால அர்ஜுனனுக்கு வந்து பகவான் சொல்றாங்க, நீ கவலைப்படாதே. 16.6 methods. கௌபூத சர்கௌ லோகேஸ்மின் தைவ ஆசுர ஏவ ச தைவோ விஸ்தரச புரோக்த ஆசுரம் பார்த்த மே சுனோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரிதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உண்டு. உயிர்வாழிகளை எகைன் வேற டைப் கேட்டகரி போடுறாங்க பகவான். தெய்வீகமானவர்கள் அசுரர்கள், அதாவது தெய்வ இயல்பு கொண்டவர்கள், அசுர இயல்பு கொண்டவர்கள். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். அந்த 26 குவாலிட்டிஸா விளக்கியாச்சு பகவான். இனி அசுரர்களின் குணங்கள் என்னிடமிருந்து கேட்பாயா. அவங்க என்ன செய்வாங்க, துஷ்கிருதி நோஸ். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கோம் 9th சாப்டர்ல 7th சாப்டர்ல பார்த்து போறோம். என்னென்ன இந்த மாதிரி மூடர்கள், ஓகேவா? அப்புறம் நராதமாக்கள், மனிதரில் கடைநிலையோர் இருக்காங்களா அவங்க, அப்புறம் ஆசுரம்பவம் அசுரகுணம் உடையவர்கள்னு அதுலயே ஒரு பார்த்திருக்கோம், ஒரு பதத்துல வந்திருக்கும் அசுரகுணம் உடையவர்கள்னு. அப்புறம் மாயையில பிடிப்பட்டவங்க. ஓகேவா? இவங்க எல்லாரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுராஸ். சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணாதவங்க. பகவானை நம்ம நிந்திக்கணும், பகவானை நம்ம வந்து என்ன பண்ணணும், போற்றக்கூடாது, அவங்க மேல பொறாமை கொள்ளணும், அவங்களுக்கு எல்லாம் சுப்ரீம் பவர் எல்லாம் கிடையாது அப்படின்னு அவங்கள வந்து துஷ்டமா பேசணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இயல்பு கொண்டவர்கள் யாரு அப்படின்னா அசுர குணங்கள் உடையவர்கள். அவங்கள பத்தி இப்ப பகவான் சொல்ல போறாங்க அப்கமிங் ஸ்லோகாஸ்ல. 7 methods. பிரவர்த்திம் ச நிவர்த்திம் ச ஜனான விதுராசுராः ந சௌசௌசம் நாபி சாசாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க செய்யறது என்ன அப்படின்னா பிரவருத்திம்சா நிவர்த்திம்சா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. ஓகேவா? நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அந்த ஒரு தெளிவு இருக்கும். அதாவது பக்தனாகப்பட்டவனுக்கு அல்லது ஒரு சிறிய அளவுக்கு ஞானம் உள்ளவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனாவது வரும். ஆனா அவங்களுக்கு அது கூட இருக்காது, எதை வேணாலும் செய்யலாம், எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவர்கள். தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. அவங்கள்ட்ட என்ன இருக்காது, தூய்மை இருக்காது. என்ன
தூய்மை பேணி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேள்வி கேட்கறவங்களா இருப்பாங்க. முறையான நடத்தை நிச்சயமா இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, ரெகுலேட்டரி பிரின்சிபல் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் இவங்க மீறக்கூடியவங்க தான். சோ அவங்கள்ட்ட இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. வாய்மை இந்த மாதிரி நடத்தை சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஆல்கஹால் எடுக்கிறது, இன்டாக்சிகேட் பண்ணிக்கிறது, அப்புறம் பொய் சொல்றது, அப்புறம் வந்து அத 4 பிரின்சிபல் சொல்லுவாங்க. மது, மாது, சூது, மாமிசம் உண்ணுதல். ஓகேவா? இது 4மே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள்ட்ட என்ன இருக்காது அப்படின்னா உண்மைங்க இருக்கிறது. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து உண்மைங்கிறத நம்ம தேடணும். ஓகேவா? சோ இந்த மாதிரி குணங்கள்லாம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா அசுரத்தன்மை உடையவர்கள்ட்ட. தான் நினைச்ச போக்குல நான் நினைச்சது வந்து சாதிச்சுக்கணும் அப்படிங்கிற இயல்புடையவர்களா இருப்பாங்க. சாஸ்திரிக்குல இதை சொல்லப்பட்டிருக்குதே, இந்த மாதிரி தானே செய்யணும், இதை மீறி நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம விளைவுகளுக்கு நம்ம கட்டுப்பட்டு போவோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்காது அவங்களுக்கு. அந்த நாலேஜ் இல்லாததுனால அவங்க செய்யறது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களங்கமுடைய செயல்களாதான் இருக்கும். 8 மெத்தட்ஸ். असत्यम् अप्रतिष्ठम् ते जगत् आकुर्वनीश्वरम् अपरस्पर सम्भूतम् किमन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. கிருஷ்ணா, அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அசுரர்களை பத்தி இப்ப எகைன் மறுபடியும் சொல்றாங்க பகவான். அவங்களோட இயல்புகள் பாருங்க. இந்த உலகமே பொய். ஓகேவா? இந்த உலகம் பௌதிக உலகங்கிறது யாரால படைக்கப்பட்டது நம்ம சொல்லியிருக்கிறோம், பகவான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற சக்தி. ஓகேவா? இந்த ஜட சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற சக்தி தான். அவங்களோட பகிரங்க சக்தி மூலமா இதுதான் வந்தது. ஓகேவா? இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய உயிர்வாழிகளை நம்ம எல்லாம் என்ன அப்படின்னா அவங்களோட சுப்பீரியர் எனர்ஜி. பாக்கி எல்லாரும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ஃபீரியர் எனர்ஜி. தாழ்ந்த ஜட இயற்கை, உயர்ந்த ஜட இயற்கைன்னு 2 பார்த்துட்டோம். இது எதுவுமே என்ன அப்படின்னா தானா தோன்றுனது. பகவான்கிறது ஒண்ணு கிடையாது. இந்த உலகம் எல்லாம் அப்படின்னா இது வந்து ஒரு ஊழி காலத்துல தானா தோன்றுனது. பின்னாடி ஏதாவது ஒரு பிரளயம் வரும்போது என்ன ஆகும், தானாவே அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அவங்க என்ன செய்வோம், ஏத்திஸ்ட். ஓகேவா? என்ன அப்படின்னா நாத்திகவாதி பேசுறோம். நாத்திகம் பேசுறவங்க வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை நம்பாதவர்கள். அவங்க சொன்னது அப்படின்னு சொல்லி நம்ம எந்த கீதை எடுத்து வச்சீங்கன்னாலும் சரி, பாகவத் எடுத்து வச்சீங்கன்னு சரி, வேதங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னாலும் சரி, அது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்க, பொய், கட்டுக்கதை, இதெல்லாம் சும்மா என்ன கற்பனையில எழுதுனது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தாட் இருக்கும். அஸ்திவாரம் இல்லாதது இது எல்லாமே கற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் இது எல்லாத்துக்கும் கண்ட்ரோலர்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம்ல, பட் கண்ட்ரோலர் யாரும் கிடையாது. எல்லாம் தானாவே நடக்குது, தானாவே அழியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மிகுந்தவர்களா இருப்பாங்க. காமேச்சையால் உண்டாக்கப்பட்டதாக. அப்ப உயிர்வாழி பிறக்கிறானே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆண் அண்ட் பெண், அதனால அந்த குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா காமத்தை இதற்கு தவிர வேற எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கருவுல ஒரு ஒரு ஆத்மா ஒருத்தன் வைக்கப்படுறான் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. போன ஜென்மா நம்ம செஞ்சக்கூடிய அந்த அந்த கர்மாவோட விளைவுனாலதான் இந்த தாயோட வயித்துல நம்ம கருவாகிறோம் அப்படின்னு பாகவத மாதிரி அவன் வந்து மறுஜென்மால எந்த தாயோட கருவுல எந்த உடல் அவன் எடுக்க போறான் அப்படிங்கிறது பகவான் சொல்லுவாங்க. அவங்கதான் நிர்ணயம் பண்றாங்க யாருக்கு எந்த உடல் எந்த சமயத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிற இந்த நாலேஜ் இல்லாததுனால இவங்க என்ன செய்யறாங்க, காமைச்சை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக இங்க ஆண் பெண் அந்த உறவின் காரணமாக குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சாதாரணமா ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா பேசிடுறாங்க. இதுல பகவான் மேல அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா அபிமானம்ங்கிறது கிடையாது, பற்றுதல்ங்கிறது கிடையாது. 9 மெத்தட்ஸ். एतां दृष्टिम् अवष्टभ्य नष्टात्मानोऽल्पबुद्धयः प्रवन्त्युग्रकर्माणः क्षयाय जगतो हिताः. हरे கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி இந்த மாதிரி அவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறாங்களா, பகவான்கிறது யாரும் இல்லை, பகவானோட செயல்கிறது இந்த இடத்துல எங்கேயுமே நடக்கல, அப்புறம் எல்லாம் தானா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுறதுனால அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள். அவங்களை என்ன சொல்றாங்க பாருங்க பகவான், அறிவில்லாதவர்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஞானம்ங்கிறது இல்ல, ஒளிங்கிறது இல்ல அவங்க மனசுல, அறியாமையில இருக்கிறாங்க. அவங்க தம்மை இழந்தவர்கள். ஓகேவா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க தன்னையே இழந்துடுறாங்க. அவங்க என்ன ஒரு கண்ட்ரோல்ங்கிறது கிடையாது, கட்டுப்பாடு அற்றவர்கள். அவங்க தான் நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்ட்ரோல் அந்த கெப்பாசிட்டி கிடையாது அவங்கன்னு அர்த்தம். உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப நமக்கு இந்த பாம் கல்ச்சர் எல்லாம் வருது இல்ல, இதெல்லாம் என்ன அப்படின்னா அணு ஆயுத கல்ச்சர் எல்லாம் வரதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஆளணும் இல்லாட்டி அடுத்தும் ஆளக்கூடாதுங்கிறதுக்காக அதை போட்டு நம்ம என்ன பண்ணிடுறாங்க, டிஸ்ட்ரக்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி கொடூரமான செயல்கள் எல்லாம் நிகழறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா அந்த அசுர எண்ணம் தான், அந்த அசுர இயல்பு தான். அவங்களுக்கு ரீசன் என்ன, அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா நம்ம தான் ஆளணும், நம்ம கிட்ட இருக்கிறது தான் கிரேட்டஸ்டா இருக்கணும், நம்ம தான் சுப்பீரியரா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் நமக்கு கீழ்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த அகந்தை, அந்த மமதை, அதன் காரணமாக தான் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். 10 மெத்தட்ஸ்.
कामम् आश्रित्य दुष्पूरं तम्बमानमतान्विताः मोहाद् गृहीत्वा सद्ग्राहान् प्रवर्तन्तेषु क्षिप्रताः. हरे कृष्णा. கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தியடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அசுரத்தன்மையுடையவர்கள் அடுத்தது அவங்களோட அவங்க எந்த இடத்துக்கு ரீச் ஆகுறாங்க அப்படின்னா திருப்தி அடையாத காமம். அவங்க எதை செஞ்சாங்கன்னாலும் அவங்களுக்கு என்ன ஆகுது, அதோட அவங்களுக்கு வந்து லிமிட் பண்ணிக்க முடியல. அதை என்ன திருப்பி அந்த கல்லத்துக்கு அடுத்தது வைக்கிறாங்க. கோல் அங்க கொண்டு போவோம், அடுத்தது அங்க ரீச் பண்ணிட்டோமா அடுத்தது, ஓகேவா? இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, திருப்தி அடையாம சாட்டிஸ்பாக்சனே இல்லாம அவங்க மேல மேல தன்னுடைய ஆசைகளை வளர்த்துக்கிட்டே போறாங்க. அது மூலமா என்ன நிறைய பொருள் சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துரும் அப்படின்னா கர்வம் வந்துரும். நிறைய பேர் தன்னை ஃபாலோ பண்றாங்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கர்வம் வந்துரும். ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னு, அந்த கர்வம்ங்கிறதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்பான குணம், அசுர இயல்பு. அந்த இயல்பு வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பொய் கௌரவம். யாருக்கு ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி இருக்கணும், யார் சொல்ற நிறைய பேர் கேட்கணும் அப்படின்னா பகவான் சொல்றதுதான். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். அவங்க சொல்றத கேட்கறதுதான் நமக்கு என்ன புத்திசாலித்தனம். ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தை வளர்த்துக்கிட்டு அந்த ஞானத்தை விருத்தி பண்றதுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஓகேவா? இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கர்வம் இருக்காது. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, நம்ம கிட்ட பொருள் நிறைய சேர்த்துட்டோம், இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னா நம்ம தான். ஆனா விதை யார் போட்டது அப்படின்னா பகவான் தான் கொடுத்ததா இருக்கும். ஓகேவா? இவன் இந்த இப்போதைக்கு இந்த செல்வந்தனா இருக்கிறான், இவனுக்கு இவ்வளவு செல்வம் சேருது அப்படின்னா அந்த உழைப்பு நம்ம தான் போட்டோம், நம்மளாலதான் இவ்வளவு காசு நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம்னு அந்த ஞானம் இல்லாதவர்கள் நினைப்பாங்க. பட் எல்லாத்துக்குமே மூலம் யாரு அப்படின்னா பகவான். இதெல்லாம் டெம்பரவரி, நானும் டெம்பரவரி, நான் வச்சிருக்கிறதும் டெம்பரவரிங்கிற விஷயம் தெரியாததுனால பொய் கௌரவங்கிறதுக்கு ஆளாகி என்ன செய்யறாங்க, அந்த கவர்ச்சியில் மூழ்கி மயக்கத்துல உள்ளார்கள். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுபவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த பௌதிக உலகத்தை என்ன சொல்லியிருக்கிறாங்க பகவான், துக்காலயம், சாஸ்வதம். ஓகேவா? இது என்ன அப்படின்னா நிரந்தரம் இல்லாதது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பொருள்களும் என்ன நிரந்தரமற்றது, நாம எல்லாரும் என்ன நிரந்தரம் இல்லாதவர்கள். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஓனர்ஷிப் கொண்டாடுறோம். ஓகேவா? இதை நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறது நமக்காகவே ஒரு பகவானை உருவாக்கி அதுக்குன்னு ஒரு விஷயம், இது இப்படிதான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போற போக்குல என்ன செய்யும், மயில்களுக்கு எல்லாம் கூட சட்டை போட்டு விட்டு அதுக்கு வந்து பொட்டு எல்லாம் வச்சு அதை பூஜைன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நிறைய விஷயங்கள் நடக்குது நிறைய இடத்துல, அது சக்தி அதுல இருந்தாலும் கூட இருக்கலாம். பட் என்ன அப்படின்னா அதுவே என்ன பண்றாங்க, மத்தவங்க எல்லாமும் அதை காப்பி பண்ற மாதிரி ஆகுது. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல என்ன இல்லை, தூய்மையான ஆன்மீக குணங்கிறது அந்த இடத்துல வளரவே இல்லை. அந்த ஆன்மீக எண்ணம்ங்கிறது இல்லை, அது தூய ஞானத்தோடு அது செய்யப்படலை. அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய்மையற்ற விரதம்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே என்ன அப்படின்னா பாவத்தை தான் நமக்கு பலனா கொடுக்கும். இப்படி இருக்க அசுரகுணங்கள் எல்லாருமே, அசுரகுணத்தை உடையவர்கள் எல்லாருமே என்ன அப்படின்னா ஃபைனலா பாவத்தை தான் சம்பாதிக்கிறாங்க. சேர்க்கறது பொருள் எல்லாம் என்ன அப்படின்னா இன்னைக்கு நமக்கு கவர்ச்சி மிக்கதா இருக்குது, நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது. ஆனா அல்டிமேட்டா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு பாவம். பாகவதத்துல நம்ம சத்தியவிரதன் கதை பார்த்தா மாதிரியே இதே மாதிரி அசுரகுணம் கிடைச்ச ஒரு ராஜா ஒருத்தவங்க, வேணன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா. வேணன் அந்த அவன் வந்து துஷ்ட மன்னன். அவனுக்கு ஆக்சுவலா அவனோட அப்பா வந்து அங்க துருவ மகாராஜா கதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த துருவனோட லைஃப்ல துருவனுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு பையன் பேரன் அதுக்கப்புறம் பிறந்தவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கன்னு சொல்லிட்டு. அங்கன் வந்து ரொம்ப நல்ல ராஜா. நிறைய விரதங்கள்லாம் அனுஷ்டிப்பாங்க, நிறைய யாகங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனாலும் கூட அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் குழந்தைங்க இருக்காது. ஒரு தடவை வந்து ஒரு பெரிய யாகம் ஒண்ணு பண்ணுவாங்க. அந்த யாகம் பண்ணிட்டு முடிச்சோன்னா அந்த அவிர்வாகத்தை வாங்குறதுக்கு தேவர்கள் யாரும் வரணும். இவங்க எல்லாமே ரொம்ப நியம நிஷ்டையோடு தான் பண்ணிருப்பாங்க. எல்லாமே சுத்தபத்தமா இருந்திருக்கும். எல்லா ஆச்சரியாருக்கும் பணம் கொடுக்கறது, எல்லாருக்கும் என்ன மாதிரி கொடுக்கணுமோ எல்லா விதமான மரியாதைகளையும் கரெக்டா பண்ணிருப்பாங்க. ஆனாலும் கூட யாரும் தேவர்கள் வரமாட்டாங்க. அங்கனுக்கு வந்து கஷ்டமா இருக்கும், ஏன் இந்த மாதிரி வரல அப்படின்னோன்னா அந்த அங்க வேள்வி பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதுல வந்து ஹெட்டா இருக்கிறவர் அந்த லீடர் வந்து சொல்றாரு, இல்ல பொதுவா தேவர்கள் யாருக்கிட்ட வந்து வாங்குவாங்க அவிர்வாகத்தை அப்படின்னா புத்திரன் இருக்கிறவங்க ராஜா பண்ணாதான் வந்து வாங்குவாங்க, உனக்கு வந்து குழந்தை கிடையாது. அதனால நீ என்ன செய்யற அப்படின்னா பகவான் நாராயணன் மேல நீ வந்து இந்த யாகத்தோட பலனை நீ சமர்ப்பணம் பண்ணு. அப்ப பகவான் வந்து உனக்கு வந்து காட்சி அளிப்பாங்க. அவங்க மூலமா உனக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்த விட்டு நம்ம வந்து நீ உனக்கு வந்து இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்காது, மன உளைச்சல் இருக்காதுன்னு அவங்க வழி சொல்றாங்க, ஒரு உபாயம் சொல்லி கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுக்கு பிடிச்ச பாயசம், அரிசி பாயசம் அதை பண்ணிட்டு அதை வந்து அந்த ஹோமகுண்டத்துல அவங்க ஆகுதி பண்றாங்க. அப்ப வந்து அதுல இருந்து ஒரு வெள்ளை கலர்ல ஒரு உருவம் கையில வந்து பாயசத்தோட வந்து அதை வந்து ராஜா கிட்ட கொடுக்குது. இந்த பாயசம் உன்னுடைய மனைவிக்கு கொடுத்த அப்படின்னா உனக்கு இன்னும் 10 மாதத்துல உனக்கு குழந்தைங்கிறவன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே 10 மாதம் கழித்து அங்கனோட மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைக்கு வந்து வேணன்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா வேணும் இவ்வளவு நல்ல ராஜா தான், இவ்வளவு நல்ல குணம் படைத்தவங்க தான், செஞ்சது பூரா நல்ல நல்ல விஷயங்கள் தான்.
பகவான வந்து கம்ப்ளீட்டா அவங்க அதோட லைஃப் ஸ்பேன்ல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆராதனை பண்ணிக்கிட்டு அவங்களுக்கான செயல்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு குடிமக்களையும் நல்லபடியா அவங்க ராஜ்யம் பண்ணிக்கிட்டு அப்படிதான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து பிறந்த பையன் இந்த வேணன்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுங்கோல் மன்னன், ஒரு துஷ்டன். அவன் குழந்தையில வளரும் போதே எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் வந்தானே ஐயோ துஷ்டன் வேணான்னு வர்றான் எல்லாரும் ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. சின்ன பிள்ளையிலேயே காட்டுல எடுத்துட்டு போயிட்டு என்ன செய்வான், வில்லம்பு எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற கண்ணுல படுற தேவையில்லாத எல்லாத்தையும் போட்டு அவன் என்ன பண்ணுவான், துவம்சம் பண்ணுவான். ரொம்ப எல்லாத்தையும் ஹிம்சிப்பான். அப்புறம் பொதுமக்களையும் போட்டு ஹிம்சை பண்ணுவான். யாருக்குமே அவனை பிடிக்காம இருந்தது. இப்படி இருக்கிறானே இப்படி இருக்கிறானே நம்ம வரம் கேட்டு இப்படி ஒரு பையன் பிறந்துட்டானே, இந்த பையன் பிறந்ததுக்கு புத்திரன் இல்லாத சுகத்துல நம்ம இருந்திருக்கலாமேன்னு அந்த ராஜா வந்து அவ்வளோ அவஸ்தைப்படுற அளவுக்கு அவனோட கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அவனோட பிஹேவியர் அப்படியேதான் இருந்து வளர வளர சரியா போயிடுவான்னு பார்த்தா மேல மேல அந்த வேணனோட அந்த கொடுங்கோல்தனம் ஜாஸ்தி தான் இருந்ததோ தவிர குறையவே இல்லை. இவன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு நாள் என்ன செய்யறாங்க, அந்த நாட்டை விட்டு இந்த ராஜா போயிடுறாங்க. அங்க இருக்கிற ராஜா இல்லாத நாடு என்ன ஆகும், ரொம்ப மோசமா போகுது. இப்படி இல்ல, இப்படி இவ்வளவு திருட்டு பொய் களவு குற்றம்னு இப்படி நடக்கிற இடத்துல வந்து ஒரு ராஜான்னு ஒருத்தவங்களை நம்ம வந்து நியமனம் பண்ணாதான் நாடை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிருகு அந்த மாதிரி முனிவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஓகேதான் இருக்கவே இருக்கான இளவரசன் வேணன், அவனை ராஜாவாக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அவனை ராஜாவாக்கிடுறாங்க. அவனுடைய குணம் தெரிஞ்சும் கூட அவன் என்ன பண்றான், அது வரைக்கும் நாட்டுல ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் அங்கேயும் இங்கேயும் கோவில் எல்லாம் என்ன நடந்தது, பூஜை புனஸ்காரம் என்ன நடந்தது, அந்தணர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி ஏதாவது வேத பாடசாலையில எல்லாரும் மத்தவங்களுக்கு ஆன்மீக கல்வி கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கோவில்ல ஏதாவது பூஜை அந்த மாதிரி பண்ணுவாங்க. அங்கங்க அன்னச்சத்திரம் நடந்துட்டு இருந்தது. எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் அந்த மாதிரி யாகம் பண்றீங்களே, இந்த யாக புருஷன்னு சொல்றீங்களே, அந்த யாக புருஷன் யாரு அப்படின்னா விஷ்ணுன்னு சொல்றீங்க. அப்புறம் அவங்களுக்கு கீழே அவங்களோட அங்கங்களா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா மத்த இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள்னு சொல்றீங்க. அவங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், பகவான் விஷ்ணுவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அது மூலமா தான் நமக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த வறட்சிங்கிறது போகும், நமக்கு தானிய விளைச்சல் கிடைக்கும், மழை வரும்லாம் சொல்றீங்கல்ல. ஆனாலும் கூட எனக்கு தெரிஞ்ச ஞானம் என்னன்னு நான் சொல்றேன், இவங்க எல்லாரும் வந்து ஒரு ராஜாவா இருக்கிறவங்க நமஸ்காரம் பண்ணா மட்டும்தான் என்ன பண்ணுவான், அந்த ராஜா மனசு வச்சா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு திமிராவும் அவ்வளவு அகம்பாவத்தோடையும் இப்ப நம்ம சொன்ன அத்தனை குவாலிட்டிஸும் யாருக்கு இருந்தது அப்படின்னா வேணனுக்கு இருந்தது. ஓகேவா? வீண் அபிமானம், தான் தான் பெருசு, தான் தான் பெரிய கிங் அப்படின்னு ஒரு நினைப்பு, அப்புறம் கர்வம், அகந்தை, பொறாமை, பகவான் யாரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே நான் தான் யக்ன புருஷன் அப்படிங்கிற அந்த எண்ணம், அப்புறம் மதிக்காத தன்மை. இந்த எல்லா கேரக்டர்ஸும் ஒன்னா கூடியிருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேணனுக்கு. அது மூலமா அவனுக்கு என்னதான் கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிவு. அது யார் கையாலே அழிவு, யாரெல்லாம் ஒன்னா கூடி அவனை வந்து மன்னனாக்குனாங்களோ அதே முனிவர்கள் கோபப்பட்டு போய் என்ன செஞ்சாங்க, ஆகா இந்த நாடு வந்து ரொம்ப மோசமா போகுது, மன்னன் இல்லாத நாடுன்னு நினைச்சிட்டு இவனை மன்னனா நியமனம் பண்ணணும் அப்படின்னா இன்னும் மோசமான கண்டிஷனுக்கு இந்த நாட்டை கொண்டு வந்துட்டான், இவன் இருக்கிறதுக்கு இல்லாம போகட்டும் சொல்லிட்டு சாபத்துல சபிச்சிருவாங்க. உன்னுடைய உடல் வந்து உயிரற்று போகட்டும் அப்படின்னு சபிச்சிருவாங்க. உடனே அந்த நிமிஷமே என்ன ஆயிடுவான் அப்படின்னா அவனுடைய ஆத்மா வந்து உன்னுடைய உடலை விட்டுட்டு போயிடும், இறந்தவனா ஆயிடுவான். சோ இது இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு கேரக்டர்ஸும் ஒன்னா சேர்ந்த சத்தியவிரதனுக்கு வந்து என்ன மாதிரியான இடம் கிடைச்சது பாருங்க. அசுரகுணங்கள் அத்தனையும் ஒன்னா சேர்ந்த ஒரு வேணனுக்கு என்ன மாதிரியான ஒரு இடம் கிடைச்சதுன்னு நம்ம பாத்துக்கணும். ஓகேவா? சோ இது இந்த மாதிரி நம்ம கேரக்டர்ஸை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம போகக்கூடிய இடமும் என்னவா இருக்கும் அப்படின்னா இதுதான் அப்படின்னு நம்ம ரிலேட் பண்ணிக்கணும். மத்தது 11 and 12 चिन्ताम् अपरिमेयां च प्रलयान्ताम् उपाश्रिताः कामोपभोगपरमा एतावत् इति निश्चिताः आशावाससवैर्भक्ताः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यानेनार्थसञ्चयान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. மனிதநாகரத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். வேணும்னு இதேதான் நினைச்சான். என்ன அப்படின்னா நம்மளோட சென்சஸை கிராட்டிஃபை பண்ணிக்கணும், நம்மளுடைய காம இச்சைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா முக்கியமான தேவை, இது மட்டும் நடந்தா போதும் இந்த உலகுல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் யாரு அப்படின்னா அசுரகுணம் படைச்சவங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி உள்ளவரை அவர்கள் கவலைகள் அளக்க முடியாதவை. அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்படின்னு என்ன பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன் திருப்தி, அப்புறம் தன்னை சார்ந்தவர்களுக்கு சேர்க்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்களோட நாட்டம் போயிட்டு இருக்கும். இதுக்காகவே அவங்க கவலைப்படுவாங்க, இதுக்காகவே அவங்க கோவப்படுவாங்க, இதுக்காகவே அவங்க செல்வம் சேர்ப்பாங்க, இதுக்காக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு, ஏன்னா நமக்கு 1-2 ஆசை கிடையாது. இதை ஏன் பண்ணுவோம், இது போயிட்டு பாதி போயிட்டு இருக்கும் போதே இன்னொன்னுக்கு மேல ஆசை வரும், அதிலேயும் நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு காலம் வைப்போம் அப்படின்னு என்ன ஆகுது, பல நூறுக்கணக்கான கயிறுகளால் நம்ம பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அத்தனை கயிறுகளும் நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா இந்த ஆசை. இது அளவில முடியாதது வேற. ஓகேவா? இதோட நிறுத்திப்போங்கிற எண்ணமும் வராது யாருக்கு, பற்றுதல் உடையவர்களுக்கு.
காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அது கிடைக்கல அப்படின்னா காமம் கோபம் இதெல்லாம் வரும். அவர்கள் புலனுணர்ச்சிக்கான அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். நல்ல வழியில கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க அவங்க, சரி பார்த்து கொஞ்சம் மாத்தி பார்ப்போம், இதுலதான் நம்மளால சேர்க்க முடியலையா, கொஞ்சம் வேற மாதிரியான ரூட்ல நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தான் பாவம்னா என்னன்னு தெரியாது. ஓகேவா, அது பாவ செயல்னு தெரியாம என்ன செய்வாங்க, தீய வழிகளின் மூலமாக கூட அநியாயமான வழிகளில் கூட அவங்க செல்வத்தை சேகரிப்பாங்க. இன்பத்தை தூய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா பண்றது. மத்தது 13, 14, 15 மூணு வாட்சிக்கோங்க. இதம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்தே மனோரதம் இதம் அஸ்தி இதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதச்சத்ருர் அனிஷ்யேத பரானபி ஈஸ்வரோகம் அகம் போகி சித்தோகம் பலவான் சுகி ஆத்யோ பீதனவான் அஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி போதிஷ்ய இத்யஜ்ஞான விமோஹிதாः. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இதுக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், அவன் எப்படி அவன் யோசிப்பான் அப்படின்னா, இந்த 3 ஸ்லோகாஸ்ல பகவான் சொல்றாங்க, இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, இன்னைக்கு அதெல்லாம் நம்ம சேர்த்தது அப்படின்னு அவனோட எண்ணம் இருக்கும். என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். எதுலெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோமோ, இன்னும் 10 இயர்ஸ் கழிச்சு அதுல இன்ட்ரெஸ்ட் அவ்வளவு வரும், நமக்கு அவ்வளவு கிடைக்கும். இதே நோக்கத்தோடயே சில பேர் இருந்துட்டு இருப்பாங்க, மணி மைண்டடாவே இருக்கிறது சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஓகேவா, தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும். இதுதான் நான் சொன்னது. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். யாரையாவது ஒருத்தவங்களை நம்ம ஒரு எதிரியா வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது கூட ஓகே, நம்மளோட தொழில் போட்டிங்கிறது ஓகே, அவங்கள உயிரற்றவர்களும் ஆக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கெட்ட எண்ணம். ஓகேவா, அவங்களே நான் கொண்டு விட்டேன், இன்னும் இந்த மாதிரி மத்த எதிரிகள் யாரா இருந்தாலும் அவங்களும் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா என்னால கொல்லப்படுவார்கள் அப்படின்னு நினைக்கிறதுலாம் என்ன அப்படின்னா ரொம்ப துஷ்ட புத்தி, அசுரகுணத்துல ரொம்ப மிகுந்தவங்கன்னு அர்த்தம். நானே எல்லாவற்றையும் நிறைவன், எல்லாத்தையும் நான் தான் படைச்சேன் அப்படிங்கிற ஒரு ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கிட்ட இதெல்லாம் இருக்குதா, இந்த வசதிகள் எல்லாம் யாரால வந்தது, நானே ஏற்படுத்திக்கிட்டது, அதனால எல்லாத்துக்கும் இறைவன் நான் அப்படிங்கிற எண்ணம். அப்புறம் நானே அனுபவிப்பாளன். ஆனா ஆக்சுவலா யாரு இறைவன், யாரு அனுபவிப்பாளன், யாரு பரமபுருஷ பகவான் தான், கிருஷ்ணர் தான். நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியான இவ்வளவு என்கிட்ட இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ஹாப்பினஸ் வருதுன்னு நம்மளே நினைச்சுக்கிறது. அப்புறம் செல்வாக்கு மிக்க உறவினர்கள் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. நமக்கு ஒரு பெரிய ரிச் பீப்புள் பாருங்களேன், அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் யாரும் இருப்பாங்க, அவங்கள மாதிரியே ஸ்டேட்டஸ் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன ஒரு சிம்பிளுக்காக என்ன பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி தன்னுடைய ஈக்குவல் ஸ்டேட்டஸ் உள்ளவங்களே தனக்கு ஃப்ரெண்டா வச்சுப்பாங்க. பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு பாருங்களேன், அவன் யாருமே பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஓகே, கார் டிரைவர் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, பட் டிரைவர் கூடன்னு சொல்லக்கூடாது, அவங்க கூட என்ன பண்ணுவோம், மனசாட்சிக்கு பயந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நமக்கு இவ்வளவு நாள் நமக்கு இது கொடுத்தவங்க, சம்பளம்னு கொடுத்துட்டு இருந்தவங்க இவங்கதான், இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நம்மளால உதவி பண்ண முடியுமா அப்படின்னு அந்த மனசாட்சியோடு இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண அடித்தளத்துல இருக்கக்கூடிய மக்களா இருப்பாங்க. அவ்வளவு நாள் ஸ்டேட்டஸ் சிம்பிளுக்காக கூட வச்சிட்டு இருந்தவங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பதிலுக்கு வரமாட்டாங்க, ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க. ஆனா நமக்கு அது வரைக்கும் நம்மளோட எண்ணம் என்னவா இருக்கும்னா, அவங்களதான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பெருசா நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். என்னை போன்ற சக்தி உடையனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை, நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டோம். இது எல்லாமே என்ன குணம் அப்படின்னா, இத்தனையும் கம்ஸ் அண்டர் அறியாமை. ஓகேவா, இது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. இப்ப வச்சிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாம் போலிகள் தான் எல்லாம். ஏன்னா இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இது எல்லாத்தையும் அனுபவிக்க போறோம். இதுக்கப்புறம் இந்த உடலை விட்டு இது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த ஞானம் இல்லாததுனால என்ன செய்யறோம், இதெல்லாம் நான் தான் வச்சுக்க போறேன், நான் தான் அனுபவிக்க போறேன், இதுக்கெல்லாம் நான் தான் அதிபதி அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். நான் தான் அந்த யாகங்களை செய்யறேன், நம்ம செய்யல, பகவான் செய்ய வைக்கிறாங்க. அந்த தானங்களை நம்ம கொடுப்போம், நம்ம கொடுக்கல, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தான் நம்மள தூண்டுறாங்க அந்த தானத்தை கொடு அப்படின்னு சொல்லி. ஓகேவா, இந்த மாதிரி இந்த தானம் கொடுக்கறதுல நமக்கு நாளைக்கு சாப்பிடல வரும், எந்த மாதிரி மனநிலையில இருந்து கொடுக்கணும், சத்துவகுணமா ரஜோகுணமா தமோ குணமா அப்படிங்கிற மாதிரி. சத்துவகுணத்துல இருந்து கொடுத்தோம் அப்படின்னா அது நல்ல தானம், மத்த குணங்கள்ல இருந்து கொடுக்கப்படக்கூடிய தானங்கள் கொடுக்காம இருந்துடலாம். ஓகேவா, சோ அது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இத்தனை கேரக்டர்ஸும் எதனால வருது, சாரி இத்தனை குவாலிட்டிஸும் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறியாமைங்கிற இருள்ல அவங்க கம்ப்ளீட்டா மூழ்கி போயிருக்கிறதுனால. ஓகேவா, அப்படி இருக்கக்கூடியவன் என்ன செய்வான் அப்படின்னா, நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டா நினைப்பான். பட் என்ன சொல்றாங்க பகவான், இது எல்லாமே தவறானது, இது எல்லாமே அசுர இயல்புடையது. இதுல ஒரு சாதாரண ஒரு கதை ஒண்ணு இருக்கு. ஒருத்தவங்க ஒரு ரிச் பீப்புள், ஒரு பர்சன் ஒருத்தவன் ரொம்ப பணக்காரன், அந்த பணக்காரன்ட்டு வேலை கேட்பான். அவன் மிடில் ஏஜ் பையன். அவன் வேலை கேட்பான். வேலை கேட்டவொடனே கையில ஒரு தடி வச்சிருப்பான். சரி அந்த வேலை போட்டு கொடுத்துருவான். சரி எங்க வீட்டுல நின்று வாசல்ல காவல்காரனா நில்லு, வாட்ச்மேனா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பணக்கார அவர் டெய்லி வெளியில வருவாரு, ஆபீஸ் போவாரு, நிறைய சம்பாதிப்பாரு, பிளைட்ல போவாரு வருவாரு.
அவரோட கம்ப்ளீட் 24 ஹவர்ஸ் ரவுண்ட் த கிளாக் ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. அவ்வளவு சொத்து சேர்ப்பாரு, அவ்வளவு சம்பாதிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. இந்த கையில தடி வச்சுக்கிட்டு இந்த வாட்ச்மேனாவே இருந்துட்டு இருப்பாங்க. டெய்லி பார்ப்பாங்க அவங்க வீட்டுக்கு வந்தா சாப்பிடறதுக்கு நேரம் இருக்காது, தூங்கறதுக்கு நேரம் இருக்காது, பசங்கள்ட்ட பேசுறதுக்கு நேரம் இருக்காது, பசங்க என்ன படிக்கிறாங்கன்னு கூட அவருக்கு கேட்கறதுக்கு நேரம் இருக்காது. என்னன்னு பார்த்தா பணம் பணம் பணம், எப்படி ஹவு டு மேக் மணி, ஹவு டு மல்டிப்ளை மணி, இதே சிந்தனை தான் அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அவருக்கும் அந்திம காலம்ங்கிறது வந்துச்சு. உடம்பு முடியாம போச்சு. முடியாம போனோன்னு அது வரைக்கும் அவங்கள பாக்குறதுக்கு கார்ல அவ்வளவு பேர் வருவாங்க. எல்லாரும் ஸ்டாப் ஆயிட்டாங்க. யாரும் வர்றது கிடையாது. உறவுக்காரங்க வர்றது கிடையாது. சொந்தக்காரங்க வர்றது கிடையாது. தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வர்றது கிடையாது. யாரு இருக்கா? அந்த ரிச் மேன், அந்த அவனும் அப்புறம் வந்து வேலைக்காரன் அவன் மட்டும்தான் இருக்கிறான். கூப்பிடுறான், அந்த வேலைக்காரனை உள்ளார கூப்பிடுறாரு அந்த அந்த பணக்காரர். கூப்பிட்டுட்டு நான் அந்த மாதிரி வேற ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவனுக்கு ஒண்ணும் புரியாது, நான் ஒரு மூடன், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு எனக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கிறான். இத்தனை வருஷமா இங்க இப்படியேதான் இருக்கிறான். ரொம்ப வாய் பேச மாட்டான். உடனே அவர் கேக்குறாரு, நான் வந்து வேற ஒரு ஊருக்கு போறேன். அப்படியா முதலாளி, நீங்க ஊருக்கு போறீங்களா? உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். இல்லப்பா, அங்க நான் போற இடத்துல ட்ரெஸ் எல்லாம் தேவைப்படாது. அப்படியா முதலாளி, அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பணம் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். நீங்க செக் புக், உங்களோட ஆபீஸ் ஃபைல்ஸ், உங்களோட லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். இல்லப்பா, எனக்கு அதெல்லாம் தேவைப்படாது நான் போற இடத்துக்கு. சரி, உங்களோட காரை ரெடி பண்ண சொல்றேன். நீங்க இது எதுவும் வேணாங்கிறீங்க, அப்போ நீங்க அங்க போயிட்டு ஏதாவது கிரெடிட் ஏதாவது பண்ணிப்பீங்க போல இருக்கு. உங்களுக்கு கார்டு எல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன், காரை ரெடி பண்ண சொல்றேன், நீங்க கார்ல போங்க அப்படின்னு சொன்னா, இல்ல கார்லயும் நான் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, இல்ல நான் போகக்கூடிய இடத்துக்கு வந்து இது எதுவுமே நான் எடுத்துட்டு போக முடியாது. நான் இப்படியேதான் இதை அப்படியே விட்டுட்டு தான் நான் போகணும். இது எதுவுமே எடுக்கணும். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்க தடி என்ன செய்யறான் அவன், அந்த வேலைக்காரன், அந்த வாட்ச்மேன் அவர் கையில கொடுக்க, அந்த தடியை கொஞ்சம் புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த தடி என்கிட்ட? இல்ல இந்த தடி இப்போதைக்கு உங்கள்ட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இல்ல என்ன முட்டாள்னு சொல்லிட்டு நீ முட்டாள், அதனால நான் உனக்கு அந்த தடியை தரேன். இந்த அறியாமையோட மோசமான முட்டாள்தனமா யாரு செயல்படுறாங்களோ அவங்கள நீ என்னைக்காவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்க கையில இந்த தடியை கொடு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இத்தனை வருஷமா நான் என் கையிலேயே நான் புடிச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை விட ஒரு அறிவில்லாதவர்கள் யாரு அப்படின்னா உங்களைன்னு எனக்கு இன்னைக்குதான் நான் நோட்டீஸ் பண்ணேன். இந்த தடியை நீங்க புடிங்க அப்படின்னு சொன்னான். இதுல என்ன நமக்கு புரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னதான் லைஃப் லாங் நம்ம இருக்கிற டைம் பூரா நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சு சேர்த்து வச்சு அவ்வளவும் நம்ம பண்ணணும்னா கூட நம்ம போகும்போது இதுல இருந்து என்ன பண்ண முடியாது, ஒரு பிட் கூட எடுத்துட்டு போக முடியாது. ஓகேவா? ஆனா நம்ம என்ன செய்யறோம், இருக்கிற லைஃப் பூரா பணம் சம்பாதிக்கணும், சேர்க்கணும், புகழ் வரணும், செல்வம் வரணும், அப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க போறோம், ரொம்ப நாள் வாழ போறோம், இந்த மாதிரி யோசனையிலேயே இருந்துட்டு என்ன செய்யறோம், மத்தவங்க எல்லாரையும் ஹிம்சை பண்ணிக்கிட்டு யாருக்கிட்டையும் முகம் கொடுத்து சிரிச்சு பேசாம அசுர இயல்புகள் உள்ளுக்குள்ளேயே இருக்கு வேற, அதையும் வேற இன்னும் வளர்த்துக்கிட்டு, ஓகேவா, அதை கம்ப்ளீட்டா நம்ம வேனிஷ் பண்ணணும். நம்மளோட மனசுல இருந்து அசுர எண்ணங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பழைய கர்மாவோட பலனால நம்ம மனசுல இருந்ததுனாலும் கூட நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மூலம் கம்ப்ளீட்டா நம்ம மனசுல இருந்து அதுல தொடை தெரிய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். ஆனாலும் என்ன செய்யறோம், தண்ணி ஊத்தி அதுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பற்றுதலை அதிகப்படுத்திக்கிட்டு இப்படி ஒரு அறியாமையில முட்டாளாவே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இதை வந்து விளக்குறதுக்காக தான் இதை சொன்னது நானு. அசுர இயல்புகள் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அறியாமையிலே அவங்க விழுந்திருப்பாங்க. அதான் பிரவிற்த்திம்ச நிவர்த்திம்சன்னு பகவான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகாலே சொல்லிட்டாங்க பாருங்க. அசுர இயல்புகளை பத்தி சொல்லும் போதே முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயமே தெரியாம செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு அசுரர்களை சொன்னது பகவான் அந்த ஸ்லோகால சொல்லிட்டு இருந்தாங்க. 16.18 மாதாஜி. अहंकारं बलं दर्पं कामं क्रोधं च संश्रिताः माम् आत्मपरदेहेषु प्रत्विषन्तोऽप्यसूयकाः. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் அவங்களோட குவாலிட்டிஸ் மறுபடியும் தங்களுக்கு உள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அவங்களுக்கு பொறாமை இருக்குன்னு ஒரு குணம் சொன்னோமா, மத்த குணங்களோட சேர்ந்து அவங்களுக்கு பொறாமை இருந்ததுன்னா அவங்க என்ன ஆகும், மத்தவங்கள தன்னை தாண்டி அடுத்தவங்க இருக்கக்கூடிய எந்த உயிர் வாழியா இருந்தாலும் அவங்க ஹிம்சிப்பாங்க. ஏன், அவங்களுக்குதான் அஹிம்சை உண்டு. அசுர இயல்பு தெய்வீக இயல்புடையவர்களுக்கு அஹிம்சை அப்படிங்கிற அந்த குவாலிட்டி உண்டு. இவங்களுக்கு என்ன, நெக்ஸ்ட் பர்சனை யாரா இருந்தாலும் அவங்களை வந்து ஹிம்சை பண்ணக்கூடிய அந்த இயல்பு தான் இவங்களுக்கு உண்டு. அப்ப அவங்களோட மனசுல யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் தான், பரமாத்மா ரூபத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த ஞானம் அவனுக்கு இல்லாததுனால அடுத்தவங்களையும் அவன் என்ன செய்யறான், பகவான் மேல பொறாம கொண்டு எல்லாரையும் நிந்திக்கிறாங்க, திட்டுறாங்க. இதுக்கு சாம்பிள் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிசுபாலன் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிசுபாலன் வந்து பகவானை வந்து 100 வாட்டி திட்டலாம் அப்படின்னு பகவான் அவனுக்கு வந்து என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா ஒரு வரம் கொடுத்திருப்பாங்க. 100க்கு மேல திட்டினா அப்படின்னா அவனை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சிசுபாலனோட அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க. இவன் என்ன செய்வான், பகவான் மேல அவனுக்கு அநியாய பொறாமை. நம்மளோட குவாலிட்டிஸ் தானே பகவான் வச்சிட்டு இருக்காங்கன்னு இவனுக்கு என்ன ஒரு மமதை, அகங்காரம், ஒரு கர்வம் உண்டு.
ருக்மிணி கல்யாணத்துல அந்த பிரச்சனை சிசுபாலனோட. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிசுபாலனை இதுல யுதிஷ்டர் மகாராஜா வந்து ஒரு யாகம் நடத்துவாங்க. அந்த யாகத்துல கலந்துக்கும் போது இந்திரபிரசத்துல அந்த யாகத்துல கலந்துக்க வந்திருக்கும் போது எல்லா ராஜாக்களுக்கும் நடுவில் சிசுபாலன் என்ன செய்வாங்க, ரொம்ப திட்ட ஆரம்பிப்பாங்க. நிந்தனைகள் ஜாஸ்தி ஆயிட்டே போகும், 100க்கு மேல போகும்போது என்ன ஆகும், பகவானுக்கு கோபம் வந்து தன்னோட சக்கராயுதத்தின் மூலமா சிசுபாலனோட தலையை அவங்க கொய்திடுவாங்க. இது எந்த ரீசன்னால அப்படின்னு பகவான் மேல அவன் கொண்ட பொறாமையினால். ருக்மிணி வந்து இவனை விட்டுட்டு பகவானை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த பொறாமையினால அவனுக்கு கிடைச்சது என்ன முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறப்பு. 19 மெத்தட்ஸ். कान्यकं द्विषद क्रूरान् संसारेषु नराधमान् शिवां यजश्रम अशुभान् आशुरीत्येव योनिषु. हरे कृष्णा. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். பகவானுக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசுரகுணம் எடுக்கிறவங்களுக்கு அசுர இனங்களோடய என்ன பண்ணிடுவாங்க, அடுத்தடுத்த வாழ்வு, அவங்களோட எத்தனை பிறப்பு அவங்க எடுத்தாலும் பிறப்பு எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், அவங்களால கடை தரவே முடியாது. ஓகேவா? சோ அந்த பிறப்பு எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடியதை விட இன்னும் கடைநிலையா ஒரு அந்த ஒரு உடல் எடுத்துதான் அவங்க வருவாங்க. அசுர இனத்துல போய் அவங்கள வந்து பிறப்பெடுக்கிற மாதிரி பகவான் பனிஷ் பண்ணிடுறாங்க. யார? அந்த மாதிரி பொறாமையுடன் கருணையின்றி இருக்கக்கூடியவர்கள். சோ அசுர இயல்பு இருந்தது அப்படின்னா அவங்களோட ரிசல்ட் வந்து என்ன அப்படின்னா அசுர இனத்துலதான் அவங்க பிறப்பெடுப்பாங்க. 20 மெத்தட்ஸ். ஆசுரீம் யோனிமாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்தி யதமாம் கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தையவர்கள். அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் பிறவி எடுக்கிறது தான் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட விதியே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா பற்றுதல் காரணமா அவங்க வச்சிட்டு இருக்க குணம் காரணமா அவங்களுக்கு வந்து இந்த வீழ்ச்சி தான் அவங்களுக்கு அல்டிமேட். என்ன அப்படின்னா வீழ்ச்சி தான் அவங்களுக்கு வந்து பகவான் கிட்ட போறதுங்கிற அந்த ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா அந்த எண்ணம் அவங்களுக்கு இல்லைங்கிறதுனாலதான் அவங்க இந்த குவாலிட்டிஸ் வளர்த்துக்கிட்டாங்க. சோ அசுரத்தனமான வாழ்வினங்கள்ல மீண்டும் மீண்டும் பிறவிடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. பகவானோட பரமாங்கதியை என்னைக்குமே ரீச் பண்ண முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அதை விட மோசம் பன்றி, நாய் அந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட எடுக்கக்கூடிய உடலுங்கிறது இன்னும் மோசமான இடத்துக்கு போகும். நாகை, சண்டாளன், அப்புறம் அசுரர்கள், அந்த இனங்கள் வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பிறப்புங்கிறது கீழ்நிலையை நோக்கி போயிடுது. பகவான் தான் அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. பகவான கருணை மிக்கவன்னு சொல்றீங்க, பகவான் வந்து எல்லாருக்கும் அந்த நல்லதே செய்வாங்க. காஸ்ட்லெஸ் மெர்சி உள்ள, காரணமற்ற கருணை உள்ளவங்கன்னு சொல்லுவோம். ஓகேவா? பகவானை சொல்லும் போது என்ன சொல்லுவோம், காஸ்ட்லெஸ் மெர்சி பர்சன். யார் மேலேயும் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கருணையை காட்டக்கூடிய. அப்ப ஏன் மாதாஜி இந்த மாதிரி அவங்க வந்து வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள்ல கொண்டு போய் அவங்களை மூழ்கடிக்கிறாங்க? மேல மேல எந்த பிறவி எடுத்தாலும் உங்களுக்கு அசுர இனம் தான் உங்களுக்கு கிடைக்கும்னு ஏன் பகவான் இப்படி அவங்கள வந்து கர்ஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஓகேவா? பகவான் என்ன பண்றாங்க, கருணையோட தான் செயல்படுறாங்க இந்த இடத்துலயும். என்ன கருணையோட சொல்லும், அவங்களோட குணம் என்ன. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், எல்லோ கலர்ல இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வை, கிரீன் கலர்ல இருக்கிறதையெல்லாம் ஒன்னா குரூப் பண்ணுன்னு ஒரு குழந்தைகிட்ட சொல்றோம்னு வச்சுக்கோங்க. என்ன செய்யும், பிளாக்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இப்படி பிரிக்க சொன்னோன்னா எல்லா கிரீனையும் ஒன்னா குரூப் பண்ணும், எல்லா ப்ளூ கலரையும் ஒன்னா குரூப் பண்ணும், எல்லா எல்லோ கலர் பிளாக்ஸையும் ஒன்னா குரூப் பண்ணி வைக்கும். அப்படி பிரிச்சு வைக்கணும். அந்த மாதிரி மனிதர்களுக்குள்ள எந்த இனத்துல இருக்கிறவனுக்கு எந்த குணம் உண்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த குணத்தோட நீ ஓடி இனம் இனத்தை சாரும்னு சொல்லுவாங்க தெரியுமா, தமிழ்ல ஒரு செய்யுங்க உண்டு. அந்த மாதிரி நீ இப்படி ஒரு குணமுள்ளவ தானே இருக்கிற, உன்னுடைய குணம் எப்படி எதுக்கு ஈக்குவலண்டா இருக்கும், நாய்க்கு ஈக்குவலண்டா இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் பிறப்பு நீ நாய் பிறவி எடு. ஓகேவா? அடுத்தது அதை விட மோசமான பிறவி, அடுத்தது மோசமான பிறவி. அவன் அங்கேயாவது போயிட்டு தன்னுடைய கள்ளத்தை உயர்த்திக்கிறதுக்கு என்ன அப்படின்னா சான்ஸ் கொடுத்தாலும் கூட அதை ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அந்த ஞானம் மனித பிரிவு எடுக்கும் போதே வரலன்னா மற்ற பிரிவு எடுக்கும்போது எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஆனா கம்சனா இருக்கட்டும், ராவணனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் என்னன்னு பகவான் வந்து கொலை பண்ணாங்க. ஓகேவா? ராவணனை வந்து ராமாதாரம் எடுத்து கில் பண்ணாங்க, கம்சனை வந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்து கில் பண்ணாங்க. ரெண்டு பேருமே அசுரர்கள் தான், அசுரகுணம் நிறைந்திருப்பவர்கள் தான். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன கிடைச்சதா, முக்தி கிடைச்சது. ஏன்னா பகவானோட கையால கொலை பண்ணப்பட்டதுனால அவங்க ரெண்டு பேருக்கு முக்தி கிடைச்சது. சோ அந்த அளவுல அவங்க கருணை மிக்கவர்கள். இப்படி பாத்தீங்கன்னாலும் அந்த இனத்தை கொண்டு வந்து அந்த இனத்தோட சேர்க்கறதுனால இதையும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கருணாமூர்த்தி தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் நம்ம டிவோட்டிஸ் நமக்கு வர வேண்டாம். 21 மெத்தட்ஸ். त्रिविधं नरकस्येतं द्वारं नाशनम् आत्मनः काम क्रोधस्तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இப்போ நரகத்தை விட மோசமான இடத்துல கொண்டு போய் தள்ளுறாங்க அப்படின்னா அப்ப நரகத்தை வந்து எத்தனை வாசல் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஓகேவா? என்னென்ன வாசல் இருக்குன்னா காமம், கோபம், பேராசை, மொத்தம் 3 வாயில்கள், 3 gates to நரகம். ஓகேவா?
ஒண்ணு காமம், இன்னொன்னு கோபம், இன்னொன்னு பேராசை. லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மள நரகத்துக்கு கொண்டு போகுது. இந்த 3 கதவுகள் வழியாவும் நம்ம எங்க என்டர் ஆயிட முடியும் அப்படின்னா நரகத்துக்கு. இது யார் இந்த அளவுக்கு போவாங்க அப்படின்னா ஆத்மாவை அழிவு பாதையில கொண்டு போறவன். ஆத்மாவும் அழிவு பாதையில யார் கொண்டு போவா? அசுர இயல்பு படைத்தவன் தான். ஓகேவா? ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அறிவுள்ள மனிதன் யாரு அப்படின்னா தெய்வீக இயல்பை தங்கிட்ட வளர்த்தவங்க. அந்த தெய்வீக குணங்களோட தன்னை சம்பந்தப்படுத்திக்கிட்டவங்க என்ன செய்ய மாட்டாங்க? ஆத்மாவை அழிவு பாதையில கொண்டு போக மாட்டாங்க. அழிவு பாதை நம்மள எங்க கொண்டு போகும்னா விச் லீட்ஸ் டு நரகலோகம். அந்த நரகலோகத்துக்கு 3 பாதைகள் உண்டு. ஒண்ணு நம்மள்ட்ட அதிகமான காமம் இருந்ததுனாலும் நம்ம நரகத்துக்கு தான் போய் கஷ்டப்படணும். கோபம், அப்புறம் பேராசை. இந்த 3மே நம்மள கொண்டு போய் அது அந்த அழிவு பாதையில தள்ளிடும். ஆனா அறிவுள்ள மனிதன் இந்த பாதைக்கு கண்டிப்பாக போக மாட்டாங்க பகவான் சொல்றாங்க. 22 மெத்தட்ஸ். विमुक्त कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आशरत्यात्मनः श्रेय तदो यादि परां गतिम्. हरे कृष्णा. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன். 3 கதவுல இருந்து யார் தப்புவான்னா அறிவுள்ள மனிதன் தப்புவாங்கன்னு பகவான் சொல்றாங்க. தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அப்ப அந்த இடத்துல இருந்து அவங்க வந்துட்டாங்க. அந்த 3 கதவுகள்கிட்ட அவங்க போலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எங்க போகணும் அப்படின்னா பகவானோட பரமாம் கதி. ஓகே, பராம் கதிங்கிறது யாரு அப்படின்னா பகவானோட பரமான இருப்பிடம். அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா தன்னுணருக்கு அனுகூலமான செயல்கள், நமக்கு வந்து பகவானுக்கு பிடித்தமான செயல்களை செஞ்சு பகவான்கிட்ட நம்ம நெருங்கறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கணும். அந்த பிக்சர்ல போட்டிருக்காங்க பாருங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவங்கள நம்ம வந்து குருவா ஏத்துக்கணும். அவங்க சொல்றபடி, அவங்க சொல்லக்கூடிய என்ன விஷயங்கள் நமக்கு, அவங்க என்ன கல்வி அவங்க ஊட்டுறாங்களோ அதை எல்லாத்தையும் நம்ம அவங்கள்ட்ட இருந்து வந்து ரொம்ப மரியாதையோட அவங்களுக்கு பிரார்த்தனைகளை சமர்ப்பிச்சுட்டு அவங்கள்ட்ட இருந்து அதை கத்துக்கணும். கத்துக்கிட்டு அப்புறம் ஸ்டடி ஆஃப் த வேதா, அந்த மாதிரி கீதை, பாகவதம் இந்த மாதிரி இதெல்லாம் படிக்கணும். அப்புறம் ஆசரிட்டி தவம் பண்ணணும். சென்ஸ் கண்ட்ரோல், நம்மளோட புலன் இன்பத்துக்கு அடிமையாகாம நம்ம புலன் உறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும். அப்புறம் பகவான் ஞானம், ஓகேவா, பகவானை பத்தின அந்த ஆன்மீக ஞானம் உனக்கு முழுசா கிடைக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம எங்க எலிவேட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட திருவடி பாதத்துக்கு நம்ம எலிவேட் ஆகும். பரம இலக்கை அடைவான். யார் அப்படின்னா அறிவுள்ள மனிதன். ஞானமுள்ள மனிதன் வந்து இந்த ஸ்டெப்ஸ் மூலமா போவான். ஞானமற்றவன், அசுரகுணம் உடையவன், அந்த ஆத்மா வந்து அழிக்கக்கூடிய செயல்களை செய்யறவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் எங்க போவான்? நரகலோகத்துக்கு போவான். அவன் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய புலன்களை அலைப்பாய விட்டுருவான். அப்புறம் வந்து அவன்கிட்ட வந்து ஏமாற்றும் இயல்பு இருக்கும். இதெல்லாம் 4 டிஃபெக்ட்ஸ், அதை மட்டும் நான் சொல்ல விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். 4 டிஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்களே ஏமாற்றக்கூடிய தனம் இருக்கும். அடுத்தவங்க ஏதாவது ஒண்ணு அவங்கள்ட்ட ஒண்ணு அடையணும் அப்படின்னா ஒரு பொய் சொல்லியாவது ஏமாத்தியாவது அதை அடைஞ்சிடுறது அப்படிங்கிற ஒரு சீட்டிங் ப்ரொஃபசிட்டின்னு சொல்லுவோம். ஓகேவா? மனிதனுக்கான இயல்பு அது, இந்த ஜீவராசிக்குள்ள இருக்கக்கூடிய இயல்பு அது. இதெல்லாம் நம்மளோட டிஃபெக்ட்ஸ். இதுல இருந்து வெளியில வரணும். வெளியில வராதவங்க தான் யாரு அப்படின்னா அசுர இயல்பு படைத்தவர்கள். அப்புறம் தவறு செய்வோம். கண்டிப்பா எல்லாருமே என்ன செய்வோம் அப்படின்னா கமிட்டிங் மிஸ்டேக்ஸ். நம்மள்ட்ட ஏதாவது ஒரு இடத்துலயாவது நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒரு தவறுகள்ங்கிறது நேரும். அந்த தவறுலேருந்து நம்மள வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா திருத்திக்கணும். அந்த தவறை திருப்பி திருப்பி செஞ்சாதான் தப்பு. ஒரு தடவை தவறு நடக்குது, எர்ரர் இஸ் ஹியூமன். ஓகேவா? அந்த தவறை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா மறுதடவை செய்யாத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் தடவை செய்யும் போது பகவானே இதை மன்னிச்சிருவாங்க. அப்புறம் மாயையின் வசப்படுதல். இப்ப நம்மள்ட்ட இருக்குதான், இதெல்லாம் என்னோடது, இது எல்லாத்தையும் நான் தான் ரொம்ப நாளைக்கு ஆள போறேன் அப்படிங்கிற ஒரு மாயை இருக்கு பாத்தீங்களா? இந்த இந்த இடத்துல இருந்து நம்ம வெளிப்படணும். இந்த மாதிரி 4 டிஃபெக்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் வந்து சென்சஸ் எல்லாம் வந்து ஒரு பக்குவமற்ற புலன்கள் எல்லாமே. இப்ப நம்ம எனக்கு இங்க சிஸ்டம் இங்க தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவுதான் தெரியும். இதுக்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு 10 அடி வரைக்கும் தெரியும். அதுக்கு மேல இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி இங்க இருந்து காலிங் பெல் அடிக்கிற சத்தம் தான் கேட்கும். பக்கத்து வீட்டு காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குமா? கேட்காது. நம்மள்ட்ட இருக்கிற புலன்கள் எல்லாமே என்ன அப்படின்னா டிஃபெக்டிவ் புலன்கள். அந்த டிஃபெக்டிவ் சென்சஸ் வச்சு நம்மளால என்ன செய்ய முடியாது? பகவானோட அருளை நம்மளால பெற முடியாது. என்ன செய்யணும்? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஒருத்தவங்களை பார்த்து அவங்க கிட்ட இருந்து நம்மளோட ஞானத்தை நம்ம வளர்த்துக்கிறது மூலமா பகவான் அடையறதுக்கான வழிகள் எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தோம்னா நமக்கு என்ன ஆகும்? இந்த ஆன்மீக பாதையில மேல மேல நம்ம அந்த படிக்கட்டுகள்ல முன்னேறி பகவானை அடையலாம். 23 மாதாஜி. यस्शास्त्र विधिम् उद्दृज्य वर्तते कामकारदः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. हरे कृष्णा. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவான் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. சாஸ்திர விதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் தான் என்ன அப்படின்னா தர்மமான காரியங்கள். ஃபாலோயர்ஸ் யாரெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா தெய்வீக இயல்புடையவர்கள் மட்டும்தான் அதை பண்ணுவாங்க. அந்த அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாத்துக்கும் சொல்றாங்களா, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்லி கொடுக்குறாங்களா, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதா, நம்ம படிக்கிற கீதையில சொல்லப்பட்டிருக்குதா, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு அப்படின்னா தெய்வீக இயல்பு
சம்பந்தப்பட்டவர்கள். ஆனா இதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய மனம் போன போக்கில் மதம் பிடித்த யானை என்ன பண்ணுச்சு, மனம் போக்குல போகும்ல, அந்த மாதிரி என்ன ஆகும், தன்னுடைய மனப்போக்கில் போன போக்கில் செயல்படுபவன் அவனுக்கு என்ன கிடைக்காது, இப்ப கிடைக்கிறதெல்லாம் சுகம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, சந்தோஷம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் என்ன அப்படின்னா சாஸ்வதமானது இல்ல, பரம இலக்கு இல்ல, எல்லாம் டெம்பரவரி. அதனால இந்த பக்குவமோ சுகமோ பரம இலக்கோ அவனுக்கு கிடைக்க போறது கிடையாது. 24 மாதாஜி லாஸ்ட். तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्यविवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எதை செய்யணும், அப்புறம் எதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் எங்க புலப்படும், எனக்கு நான் இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திரங்கள்ல அதுல கொடுத்துருக்கக்கூடிய ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல அதெல்லாம் இருக்கும். அப்ப ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யாரை அணுகணும் அப்படின்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம நெருங்கணும். அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க, இதுல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, இது வழியில நீ நின்னா இந்த இயல்புகள் உனக்கு நீ அடைய பெறுவாய், அது மூலமா நீ பகவான நெருங்கலாம் அப்படின்னு. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஸோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மள்ட்ட இருக்க டிஃபெக்ட்ஸ் எல்லாம் நம்ம விட்டுறணும். ஓகேவா? முக்கியமா எதை விடணும் அப்படின்னா இந்த லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட், இந்த 3 விஷயங்களை விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம அழிவு பாதையில நம்ம தப்பிச்சிருவோம். இந்த 3த்தையும் விடணும் அப்படின்னாலே நமக்கு என்ன வேணும் அப்படின்னா பேசிக் ஞானம்ங்கிறது வேணும். அந்த ஞானத்தை நம்ம யாருக்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ல இருந்து. குரு சொல்றது மூலமா நம்ம அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை கத்துக்கிறது மூலமா, வேத கல்வியை படிக்கிறது மூலமாவும், ஆஸ்டரிட்டி பண்றது மூலமாவும் பகவான் அடையலாம். அந்த ஸ்டெப் போட்டிருந்தாங்கல்ல, அதனால நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட கோல் என்னவோ நம்மளால ரீச் பண்ண முடியும். இந்த லஸ்ட், ஆங்கர், கிரீட் இந்த 3த்துக்கும் இங்க எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னா மகாபாரதத்திலே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கிறாங்க. யாருன்னா துரியோதனன். ஓகேவா? துரியோதனனுக்கு வந்து மோகம் இருந்தது யார் மேல அப்படின்னா திரௌபதி மேல. திரௌபதி மேல மோகம் இருந்ததுனால அவன் என்ன ஆனா நரகத்துக்கு போனான். அடுத்தது கோபம் இருந்தது யார் மேல, பாண்டவர்கள் மேல. கோபம் இருந்ததுனாலயும் அவனுக்கு வந்து என்ன கிடைச்சது, அந்த மாதிரி ஒரு முடிவு, அழிவு அப்படிங்கிறது கிடைச்சது. பேராசை இருந்தது, தனக்கு சொந்தமே இல்லாத அந்த ராஜ்யத்தை அடையணும் அப்படின்னு அவன் நினைச்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னா அவனுக்கும் அந்த ஒரு காரணம் மூலமாவும் அவனுக்கு வந்து நரகம் தான் கிடைச்சது, வீழ்ச்சி அப்படிதான் கிடைச்சது. ஓகேவா? சோ எய்தர் திஸ் ஆர் தட், ஏதாவது ஒண்ணு இருந்தாலே நமக்கு என்ன அழிவு பாதை தான். ஆனா துரியோதன கிட்ட 3மே இருந்தது. லஸ்ட் டுவர்ட்ஸ் திரௌபதி, அப்புறம் ஆங்கர் டுவர்ட்ஸ் பாண்டவர்கள் கிட்ட, அப்புறம் கிரீடு அந்த பேராசை இருந்தது, ராஜ்யத்தை ஆளணுங்கிற அந்த பேராசை. சோ துரியோதன் மாதிரியான ஒரு முடிவு வரணும், முடிவு வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த அழிவு பாதையில இருந்து விலகணும், ஞான பாதையை தேர்ந்தெடுக்கணும். மாஸ்டர் அன்னைக்கு அவங்க சொல்றபடி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் என்ன வரும், இந்த தெய்வீக இயல்புகள் நமக்கும் கைகூடும். அது மூலமா நம்ம பகவானை அடையறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் கத்துக்கிட்டு நம்மளாலையும் பரம இலக்கை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருபசிந்துபியே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. Finish பண்ணட்டுமா மாதாஜி? ஜெய். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓம் தத்சத். இது ஸ்ரீமத் பகவத்